Hare Krishna. Hare Krishna Mataji. Hare Krishna. எல்லோருக்கும் ஹரே கிருஷ்ணா. நம்ம இன்னைக்கு வந்து 10வது அத்தியாயம் பார்க்க போறோம். இது வந்து பாத்தீங்க அப்படின்னா விபூதி யோகம். விபூதி அப்படின்னாலே பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா அவர் வந்து ஆல்ரெடி வந்து 7th அத்தியாயத்துல அவர் எதுல எல்லாம் இருக்கேன் அப்படின்ட்டு வந்து சொன்னாரு. எதுல எல்லாம் இருக்கேன் அப்படின்னா அவர் வந்து நான் என்னை பார்க்கும்போது தண்ணியில இருக்கேன் அப்படின்னு சொல்றாருல, அது மாதிரி தண்ணியில இருக்க, தண்ணியில சுவையா இருக்க, நெருப்பா இருக்க, சூரியனா இருக்க, சந்திரனா இருக்கேன் அப்படின்லாம் வந்து சொல்றாரு. அது மாதிரி இன்னும் வேற எதுல எல்லாம் இருக்கேன். ஏன்னா அர்ஜுனர் வந்து கேக்குறாரு, கிருஷ்ணா நான் உங்களை வந்து நான் பார்க்கணும் அப்படின்னா நீங்க எல்லா இடத்துலயும் இருக்கீங்க, உங்களை பார்க்கணும் அப்படின்னு இதுல எல்லாம் நீங்க இருக்கீங்க அப்படின்னு எனக்கு சொல்லுங்க அப்படின்னு சொல்லும் போது கிட்டத்தட்ட வந்து ஒரு 40 ஸ்லோகம் மேலேயே வந்து இந்த 10வது அத்தியாயத்துல அதை பத்தி வந்து சொல்றாரு, எதுல எல்லாம் இருக்கேன் அப்படின்ட்டு வந்து ஒரு எக்ஸாம்பிள் வந்து சொல்றேன். ஸோ அதை பார்க்க போறதுக்கு முன்னாடி நம்ம ப்ரேயர்ஸ் பண்ணிடலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சன ஷலாக்ய சாக்ஷுருன்மிலிதமேன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ये कृष्णा करुण सिंधो दीनबंधो जगत्पति गोपीशा गोपिका कांता राधा कांता नमोस्तुते. तप्त कांचन गौरांगी राधा वृंदावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा. எல்லோருக்கும் ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் மங்களூர் அந்த டெய்டிஸ்க்கு நம்மளோட நமஸ்காரத்தை வச்சுட்டு நம்ம அத்தியாயத்துக்குள்ள போடலாம். நேத்து என்ன பார்த்தோம், 9வது வந்து 3 சீக்கிரட் வந்து சொல்லி கொடுத்தாரு. என்ன இந்த சீக்கிரட் அப்படின்னு பார்க்கறது, முதல்ல வந்து நான் யார், who am I அப்படின்றது வந்து I am not body and the soul அப்படின்ட்டு வந்துச்சு. அப்புறம் நான் எங்க இருந்து வந்தேன் அப்படின்ட்டு வந்து கேட்க சொல்றாரு. எங்க இருந்து வந்தா நம்ம வந்து எல்லாருமே வந்து பகவான் கிட்ட இருந்து வந்தோம். அவர்கிட்ட இருந்து அவரோட சுப்பீரியர் எனர்ஜி. நம்ம எல்லாருமே பகவான்லேருந்து வந்து சுப்பீரியர் எனர்ஜி. நாம அப்படின்னும் போது இந்த உடலோட கிடையாது, வெறும் ஆத்மா மட்டும்தான். அதனாலதான் இப்படி வந்து பகவான் வந்து பர்மனண்டோ அதே மாதிரி இந்த ஆத்மா வந்து பர்மனண்ட். ஸோ அது என்ன பண்ணும் அப்படின்னா நம்ம வந்து ஒரு ஜென்மா எடுக்கும்போது ஒரு உடல் வந்து எடுக்கிறோம். ஸோ நம்ம இங்கேயே பரப்போமா, இந்தியால பரப்போமா அப்படின்றதும் கிடையாது. நம்ம எந்த உலகத்துல எந்த மூலையில ஒன்னாலும் பரப்போம், என்னவானாலும் பிறப்போம் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. ஸோ 84 லட்சம் உயிர் வாழிகள் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. 84 kinds of species are there அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. அதுல வந்து தாவரமா பிறக்கலாம், அப்புறம் வந்து மிருகங்களாக பிறக்கலாம், அப்புறம் வந்து ரொம்ப இந்த லெவல்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா மீனாக சொல்லுவாங்க இல்லையா, 1 cell 2 celled அனிமல், 3 celled அப்படின்லாம் வந்து சொல்லுவாங்கல்ல. அந்த மாதிரி 1 அறிவு 2 அறிவு 3 அறிவு 4 அறிவு 5 அறிவு அப்புறம் 6 அறிவு கிடைத்த மனிதர்கள் அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க இல்லையா. அந்த மாதிரி ஏதோ ஒரு பிறப்புல நம்ம எந்த பிறப்புன்னு நம்ம வந்து சொல்லவும் முடியாது. இப்ப எத்தனாவது பிறப்பு அப்படின்னு கேட்டா கூட நம்மளுக்கு வந்து தெரியாது. ஏன் அப்படின்னா அந்த ஞாபகம் எல்லாம் வந்து பகவான் நம்ம கிட்ட இருந்து எடுத்துடுறாரு. நீ முற்பிறவியில் என்னவா இருந்த, அதுக்கு முன்னாடி என்னவா இருந்த அப்படின்றதெல்லாம் நம்மளுக்கு வந்து தெரியாது. அப்படின்றதுனால நம்ம அப்பப்போ புதுசா வரா மாதிரி நம்மளுக்கு வந்து தோணும். நான் தான் இந்த உலகத்தையே வந்து ஆண்டுன்னு இருக்க மாதிரி அப்படின்ட்டு தோணும். சோ அதுதான் வந்து சொல்றாங்க. சோ நான் எங்க இருந்து வந்தேன் அப்படின்னா நம்ம எல்லாருமே வந்து பகவான் கிட்ட திருப்பி நான் எங்க போகணும் அப்படின்னா நான் திரும்பி பகவான் கிட்ட தான் வந்து. சோ இந்த வேர்ல்டு என்ன, இது வந்து டெம்பரரி. பகவான் இருக்க வேர்ல்டு எது, அது பர்மனன்ட். சோ அதுதான் வந்து சொல்றாங்க. சோ அதனால என்ன அப்படின்னா 3 பகுதி, ஒரு அண்ட சராசரங்கள்ல பாத்தீங்க அப்படின்னா 3/4 பகுதி வந்து ஆன்மீக உலகம், 4 பகுதி தான் இந்த அண்ட சராசரங்கள் அப்படின்ட்டே வந்து சொல்லலாம். நம்மள இது மாதிரி நிறைய வந்து பிளானட்ஸ் வந்து இருந்துருக்கு. நம்ம நினைச்சிருக்க நம்ம மாத்திரம்தான் இந்த உலகத்திலேயே இருக்கோம் அப்படின்னு கிடையாது. இந்த மாதிரி நிறைய உயிர் வழிகள் இருக்கு. ஏற்கனவே வந்து சொல்லியிருக்கேன், யூஎஃப்ஓன்னு சொல்லிட்டு அன்ஐடென்டிஃபைட் ஃபிளையிங் ஆப்ஜெக்ட்ஸ் இருக்கு. இது மாதிரி வேற்று கிரக மனிதர்கள்லாம் கூட வருவாங்க நம்ம இதுல.
சோ அந்த இது வந்து பாத்தீங்க அப்படின்னா இதுதான் வந்து 84 லட்சம் உயிர் வாழிகள் அப்படின்ட்டு வந்து அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா திரும்ப நம்ம எங்க போகணும் அப்படின்னா பகவான் கிட்டதான் வந்து போகணும். அதுக்கு என்ன முயற்சி பண்ணணும் அப்படின்னா பக்தியில தான் நம்ம திளைக்கணும். சோ அந்த பக்தி எப்படி வருது? 9 விதமான நவவித பக்தி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நேற்று அந்த என்ன அப்படின்னா கேட்கறது, ஸ்ரவணம், அப்புறம் வந்து என்ன அப்படின்னா கீர்த்தனம், பாட்டு பாடுறது, அப்புறம் வந்து ஸ்மரணம், அதாவது சாண்டிங் எல்லாம் வந்து பண்றது, பாதசேவனம் அப்படின்றது, தாசியம் அப்படின்றது, அப்புறம் வந்து அர்ச்சனம் அப்படின்ட்டு வந்து சொல்றது, அப்புறம் வந்து சாக்கியம், அதாவது இவர் அர்ஜுனர், அப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா என்ன தன்னையே ஆத்ம நிவேதனம், இதெல்லாமா வந்து அவங்க நவவித பக்தி அப்படின்ட்டு வந்து இதெல்லாம் என்ன பகவான் சொல்றாரு, இந்த 9 விதத்துல வந்து நீ எப்படி வேணாலும் என்னை வந்து பார்க்கலாம் வந்து 5 ரசங்கள் அப்படின்ட்டு இருக்கு. பகவான் எந்த பாவனை இருந்தாலும் நீங்க வந்து இது பண்றீங்க. சாக்கிய ரசமாகவும் இருக்கலாம். இல்ல இப்ப எப்படி நந்தகோபர் அப்புறம் வந்து யசோதாமா வந்து பாத்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு எல்லாமே வந்து மாதுரிய பக்தி அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. ராதராணி அவங்களுக்கு எல்லாம் வந்து காஞ்சுகல், அதாவது காதலர் அப்படின்ற ஒரு நினைப்புல. இப்ப ஆண்டாள்லாம் எப்படி பார்த்தாங்க கிருஷ்ணர் அப்படின்னா, என்னோட கணவராகவே நான் பார்ப்பேன் அப்படின்ட்டு அவர் வந்து சொல்றாங்க. சோ அதுதான் வந்து ஒவ்வொருத்தரும் ஒரு இதுல வந்து பார்க்கலாம் அப்படின்ட்டு அந்த மாதிரியான 5 வழியான ரசங்கள் அப்படின்ட்டு வந்து சொல்றது. நம்ம எது ரொம்ப இனிமையானது அப்படின்னா பக்தி பண்றதுதான் ரொம்ப இனிமையானது. ஏன்னா பக்தியில தான் நம்ம வந்து நம்மளையே நம்ம மெய்மறக்க செய்வோம் அப்படின்ட்டு வந்து இது வந்து நம்ம நேத்து பார்த்தோம். இன்னைக்கு அத்தியாயத்தை நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, கிருஷ்ணர் தான் என்ன அப்படின்னா புல்லாங்குழல் வச்சுட்டு இருப்பாரு, மயில் பிகி வச்சுட்டு இருப்பாரு, எப்பவும் நல்லா அழகா வந்து ட்ரெஸ் பண்ணிட்டு இருப்பாரு, நிறைய நகையெல்லாம் போட்டு இருப்பாரு, மாடுகளோடு இருப்பாரு அப்படின்றதெல்லாம் ஒரு என்ன அப்படின்னா ஒரு சாதாரணமா ஒருத்தர் சொல்ற மாதிரி நம்ம டிஸ்கிரைப் பண்ணுவோம். அப்படி கிடையாது. கிருஷ்ணர் என்பவர் அறியப்படாதவர், அனைவருக்கும் அந்த அவரை வந்து ஃபுல்லா யாருக்குமே வந்து தெரியாது. அவர் வந்து என்ன அப்படின்னா எல்லாத்துக்குமே வந்து ஆதாரம் வந்து சப்போர்ட் வந்து அவர் தான். இந்த உலக அண்ட சராசரங்களுக்கு அத்தனைக்குமே வந்து சப்போர்ட் வந்து பகவான் தான். அதுதான் வந்து இங்க வந்து சொல்றோம். அவரை வந்து நம்ம எப்படி அணுகிறது அப்படின்னா தூய பக்தி அப்படின்றது இது பகவத்கீதையுடைய சாராம்சமே என்ன அப்படின்னா பக்தி தான். எப்படி பகவானை சென்றடைவதுதான் வந்து பகவத்கீதையோட சாராம்சம். சோ அதுக்கு நம்ம எப்படி மேனேஜ் பண்ணிக்கணும், நம்மளுக்கு நிறைய இடர்கள்லாம் வரும், அதை எப்படி நம்ம சமாளிக்கிறது, அதெல்லாம் தான் இந்த பகவத்கீதையில வந்து. சோ டோட்டலா உங்ககிட்ட யாராவது கேட்டாங்க அப்படின்னா நீ பகவத்கீதையை கத்துட்டு என்ன கத்துட்ட அப்படின்னா பக்தி எப்படி பண்றது அப்படின்றது நான் கத்துட்டேன் அப்படின்ட்டு வந்து அதாவது அதுதான் வந்து சாராம்சமே. அப்புறம் அர்ஜுனர் வந்து கிருஷ்ணர் வந்து தன்னுடைய இதெல்லாம் வந்து சொல்றாரு. எல்லா என்ன கம்ப்ளீட்டா வந்து 19வது ஸ்லோகத்துல இருந்து 42வது ஸ்லோகம் வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா கம்ப்ளீட்டா அவரோட விபூதிகளை வந்து சொல்றாரு, இதெல்லாம் இருக்கேன் அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. அதை வந்து அர்ஜுனர் வந்து ஏற்றுக்கொண்டார். முன்னாடியே அவர் வந்து சொல்றாரு, எல்லாருமே வந்து சொன்னாங்க உங்களை பத்தி, நான் தான் ஏத்துக்கவே இல்லை, இப்ப உங்க வாயால நீங்க இதெல்லாம் வந்து சொல்லும் போது நான் அதை ஏத்துக்கிறேன் அப்படின்ட்டு வந்து சொல்றேன். சோ இதுதான் நம்ம 10வது அத்தியாயத்துல பார்க்கணும். சோ ஏதாவது டவுட் இருக்கா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஏதாவது டவுட் இருக்கா? இல்ல மாதாஜி. ஓகே ஓகே. ஃபர்ஸ்ட் அப்புறம்னா வாசிக்கவா மாதாஜி? இன்ட்ரோடக்ஷன். ஸ்ரீ பகவான் உவாச்ச பூய ஏவ மகாபாஹோ ஷృణு மே பரமம் வசக யத்தேகம் பிரியமானாய பஷ்யாமி ஹித காம்யயா. ஹரே கிருஷ்ணா. சோ இங்க என்ன அப்படின்னா இந்த பிக்சர்ல நம்ம வந்து பாக்குறது என்ன அப்படின்னா, சோ இது வந்து ஒரு கல்வெட்டுல இருந்து எடுத்திருக்காங்க. அது அங்க வந்து கிருஷ்ணர் வந்து தன்னுடைய பெட்ல வந்து படுத்திருந்தார். இது எல்லாமே என்ன அப்படின்னா மகாபாரத போர் யுத்தம் நடக்கிறதுக்கு முன்னாடி வந்து கிருஷ்ணர் என்ன பண்றாரு, இந்த போர் நடக்க வேண்டாம் அப்படின்றதுக்காக சமாதானமா தூது போறாரு. யார்கிட்ட அப்படின்னா கௌரவர்களுக்கு வந்து தூது போறாரு. கௌரவர்கிட்ட தூது போய் அவர் வந்து சொல்றாரு, இந்த போர் வேண்டாம்ப்பா, போர்னால நிறைய பேர் அழிவாங்க, இந்த போர் வேண்டாம், நீ ஒண்ணுமே வேண்டாம் அவங்களுக்கு, ஒரு 5 கிராமம் மாத்திரம் கூட, அவங்களுக்கு ஒரு 5 இடம் மாத்திரம் கூட அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. சோ அதுக்குதான் வந்து ஒரு ஊசி மொனை கூட அவங்களுக்கு கிடையவே கிடையாது அப்படின்ட்டு திட்டவட்டமா வந்து இவர் வந்து சொல்லிங்கன்னா துரியோதனன் வந்து சொல்லிடுச்சு. சோ இதுக்கு வந்து அட்லீஸ்ட் அவங்க அப்பாவை திருதராஷ்டிரனாவது சொல்லணும்.
இல்லப்பா போர் வேண்டாம்ப்பா, நீ வந்து அந்த கிராமம் மாத்திரம் கொடு, அவங்க பாட்டுக்கு அரசாட்சி பண்ணிட்டு போகட்டும் அப்படின்றாவது அந்த புத்திமதியாவது அவர் வந்து சொல்லலாம். அதுவும் வந்து சொல்லல. சோ கடைசி சான்ஸ் ட்ரை பண்ணி பார்க்கலாமேன்றதுனால கிருஷ்ணரே வந்து போறாரு. சோ அந்த கிருஷ்ணர் வந்து போகும்போதுதான் அவரை வந்து ஒரு காலாகிரகத்துல அடைக்கிற மாதிரி அவர் வந்து நினைச்சிட்டு இருந்தாங்க. யாரு? துரியோதனன். அவர் வந்து ஒரு சிறையில் அடைக்கணும் அப்படின்னு. அவரை வந்து சிறையில் அடைக்கக்கூடியவரா அவரு இல்லையா? அது வந்து அந்த அறிவு வந்து அவங்களுக்கு வந்து இதற்கெல்லாமே வந்து அப்பாற்பட்டவர் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. அவரை வந்து கட்டி கூட்டின்னு வரணும் அப்படின்ற மாதிரி எல்லாம் வந்து சொல்றாங்க. சோ அவரெல்லாம் வந்து கட்டி எல்லாம் வந்து கூட்டின்னு வர முடியாது. ஏன்னா அவர் வந்து அன்புக்கு மாத்திரம்தான் கட்டுப்படக்கூடியவர். இந்த அதிகாரத்துக்கு எல்லாம் அவர் வந்து கட்டுப்படவே மாட்டார் அப்படின்றது. ஸோ அவர் வந்து போய் சமாதான தூது விடுறாரு. அப்ப வந்து அவங்க வந்து ஒத்துக்கவே மாட்டேங்கிறாங்க. ஸோ அப்போ வந்து சரி ஓகே ஃபைனலா நம்ம நீங்க போர்தான் இடணும் அப்படின்ட்டீங்க. நான் வந்து ஒரே ஒரு ஹெல்ப் மாத்திரம் தான் பண்ண முடியும். என்கிட்ட வந்து நிறைய வந்து போர் வீரர்கள்லாம் இருக்காங்க, நிறைய படைகள்லாம் இருக்கு என்கிட்ட. இந்த படைகள் வேணுமா இல்ல நான் வேணுமா அப்படின்றது நீங்க வந்து யார் நாளைக்கு வராங்களோ ஃபர்ஸ்ட் என்ன வந்து நான் வந்து யார் ஃபர்ஸ்ட் பாக்கணும்னா அவங்களுக்கு நான் அதை தருவேன் அப்படின்ட்டு வந்து சொல்லிடுறேன். மறுநாளைக்கு துரியோதன் ஓடுறது அந்த இதுக்கு. துரியோதன் வந்து பாத்தீங்க அப்படின்னா எப்பவுமே வந்து மேலேயே இருக்கணும்ன்ற ஒரு இந்த கீழ் அடிப்படையணும் அப்படின்ற அந்த இதுவே கிடையவே கிடையாது. அந்த குணமே வந்து கிடையாது. இப்ப கிருஷ்ணர் வந்து தலைமாட்டில போய் அவரு உட்காந்துக்கிறார். சேர் பார்த்தோம்னா உட்காந்து அர்ஜுனர் வர்றாரு. அர்ஜுனர் வந்து என்ன பண்றாரு, எங்க தலைமாட்டில உட்கார வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, கிருஷ்ணர் தான் சரணாகதி அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணரோட காலடியில வந்து உட்காந்துக்கிறாரு. மூச்சுன்ற வரைக்கும் பார்த்துருந்தான் அப்படின்ட்டு. கிருஷ்ணர்லாம் வந்து தூங்குறது கிடையாது, சும்மா வந்து கண்ண மூடின்னு இருக்காரு. என்னதான் நடக்கிறது பாக்கலாமே. சோ கிருஷ்ணர் வந்து கண்ணை முழிச்சுக்கிறாரு. அதான் நேரம் வந்து கண்ணை முடிச்சுன்னா நம்ம நேரம் என்ன பார்ப்போம், நேரம் யார் இருக்காங்களோ அவங்கதான் பார்ப்போம். அர்ஜுனர் வந்து பாத்துறாரு. சோ அர்ஜுனா, அப்ப நான் உனக்கு எல்லாமே கொடுத்துடுறேன் நானு அப்படின்ட்டு வந்து சொன்ன உடனே துரியோதனன் வெகுண்டு எழுது, ஆஹா நான் தான் ஃபர்ஸ்ட் வந்தேன், எனக்கு தான் நீங்க வந்து இது பண்ணணும், நான் சொல்றதுதான் நீங்க, எனக்கு என்ன வேணுமோ அது நீங்க ஃபர்ஸ்ட் எனக்கு கொடுக்கணும் அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. சோ அதை எப்படி நான் ரூலை மீற முடியும் அப்படின்னு. அப்ப அர்ஜுனர் சொல்றாரு, இல்ல அவருக்கே என்ன நீங்க கொடுங்க அப்படின்ட்டு சொன்ன உடனே அவரு வந்து கிருஷ்ணரை வச்சு நான் என்ன பண்ண போறேன், எனக்கு வந்து படைகள் தான் ரொம்ப முக்கியம். படைகள் பலம் என்கிட்ட ஜாஸ்தி இருந்தது அப்படின்னா எளிதா நம்ம வந்து பாண்டவர்களை வின் பண்ணிடலாம் அப்படின்ற ஒரு மனக்கோட்டையில அவரோட படைகள் அத்தனையும் வந்து வாங்கியிருப்பாரு. அப்ப அர்ஜுனர்கிட்ட வந்து கிருஷ்ணர் கேட்கிறாரு, என்னப்பா நீ என்ன பண்ண போற அப்படின்னு. எனக்கு எதுவும் வேணும், நீங்க என் கூட இருந்தாலே எனக்கு போரும் அப்படின்றாரு. சோ ஹி இஸ் அ பெஸ்ட் பர்சன். அதுதான் வந்து இன்டெலிஜென்ஸை யூஸ் பண்ணணும் அப்படின்றது. சோ பகவானை வந்து நம்ம கூடவே வச்சுட்டு இருந்தோம் அப்படின்னா நம்ம எதை பத்தியும் வந்து கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது அப்படின்ற அந்த இன்டெலிஜென்ஸ் வந்து அர்ஜுனர் கிட்ட இருக்கிறதுனால சோ பகவான் வந்து டிசைட் பண்ணி அவரோட உனக்கு நான் தேரோட்டியா இருக்கேன் அப்படின்ட்டு வந்து உறுதி அளிக்கும். இங்க வந்து என்ன அப்படின்னா, பலம் பொருந்திய புயங்களை உடைய அர்ஜுனா, நீ எனக்கு பிரியமான நண்பன். நீதான் எனக்கு ஃபர்ஸ்ட்ல இருந்தே நீ பெஸ்ட் ஃப்ரெண்டா இருக்கு. நீ சத்தியுகத்திலே ஃப்ரெண்டா இருக்கு, நரநாராயணரா இருந்தோம். இரண்டாவது யுகத்துல நம்ம வந்து ராம லக்ஷ்மணரா இருந்தோம். இப்போ இந்த யுகத்துல வந்து நான் கிருஷ்ணன், நீ வந்து அர்ஜுனனா இருக்க. சோ எனக்கு பிரியமான நண்பன் நீதான். இதுவரை நான் விளக்கியுள்ளதை காட்டிலும் சிறந்த ஞானத்தை உனக்கு இப்போது நான் கூறப்போகிறேன். நிறைய வந்து உனக்கு ஞானம் வந்து நிறைய நாலேஜ் உனக்கு கொடுத்துருக்காங்க. இனியும் நான் வந்து உனக்கு சிறப்பானது என்னவோ அது வந்து கொடுக்க போறேன். எதுக்கு அப்படின்னா உன்னோட நல்லனிற்காக நான் உழைக்க போகின்றேன். உன்னுடைய திருப்பிய நீ வந்து எங்கிடம் இருந்து கேட்பாயாக. இது வந்து அகெயின் ஹி இஸ் சேயிங் அப்படின்றதுனா இரண்டாவது. ஹரே கிருஷ்ணா. ஹரே நமே கிருஷ்ணா. விதுசுரகணா பிரபவம் நமஹர்ஷயக அகம் ஆதிர்கி தேவானாம் மகர்ஷீனாம் சர்வசக. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சோ அப்போ அவரு வந்து சொல்றாரு, அர்ஜுனா தேவர்களோ மகாரிஷிகளோ கூட என்னுடைய வைபவங்கள் என்னை பத்தி வந்து ஜாஸ்தி தெரியாது. ஏன்னா அவர்களை எல்லாம் படைத்தது நான் தான். என்னை பத்தி வந்து அவருக்கு வந்து தெரியாது. இப்போ இன்கேஸ் உங்களுக்கு உங்க அப்பா அம்மாவை பத்தி உங்களுக்கு வந்து தெரியணும் அப்படின்னா அவங்களுடைய அப்பா அம்மா கிட்ட கேட்கணும். அப்படி இல்லைன்னா அவங்களோட சிஸ்டர்ஸ் கிட்ட கேட்கணும். அவங்களுக்கு யாருமே கிடையாது, அவங்க ஒரே குழந்தைதான், அப்பாவும் கிடையாது அம்மாவும் கிடையாது, இறந்துட்டாங்க அப்படின்னா நீங்க யார்கிட்ட போய் கேட்பீங்க? அவங்களுக்கு எதுவுமே வந்து தெரியாது இல்லையா? சோ அது மாதிரி கிருஷ்ணருக்கான அவருக்கு வந்து தாயும் யாருன்னு கிடையாது, தந்தை அப்படின்ற மாதிரி எதுவுமே வந்து கிடையாது. ஏன்னா அவர் வந்து பிறப்பற்றவர், ஆதியிலிருந்தே இருக்கக்கூடியவர். அதனால அவர் படைச்சவர்கள் யாருக்கும் வந்து அவருடைய பலம் வந்து தெரியவே தெரியாது. அவருடைய வைபவங்கள்லாம் அவங்களுக்கு வந்து எதுவுமே வந்து தெரியாது.
ஏனெனில் எல்லா விதத்திலும் தேவர்களும் ரிஷிகளும் நானே ஆதியாவேன். ஏன் அந்த மாதிரி எதுவுமே தெரியாது அவங்களுக்கு அப்படின்னா, நான் தான் ஃபர்ஸ்ட் வந்து இருந்தேன். இப்போ இதே மாதிரிதான் உங்களுக்கு வந்து அது சொன்னேன் இல்லையா, அவங்க அப்பாவும் அம்மாவை பத்தி தெரியணும் அப்படின்னா அவங்க அப்பா அம்மா கிட்ட கேட்கணும். அவங்க இல்லை அப்படின்னா அவங்களுக்கு வந்து தெரியறதுக்கான சான்சஸ் எதுவுமே இருக்குது. அவங்களே வந்து சொல்லிட்டாதான் எங்க அம்மா இருக்கும்போது நான் இப்படி பண்ணுவேன், என் சின்ன வயசுல எனக்கு இப்படிலாம் இருந்தது அப்படின்னு அவங்க சொல்லும் போதுதான் நீங்க வந்து அதை வந்து பிலீவ் பண்ண ஆரம்பிச்சு. அடுத்தது யோமாம் யோமாம் அஜம் அநாதிம் ச வேத்தி லோக மகேஸ்வரம் அசமூட சமர்த்தேஷு சர்வ பாபை பிரமுஷ்யதே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சோ அவர் வந்து சொல்றாரு, எவன் ஒருவன் யாருக்கு வந்து எனக்கு வந்து பிறப்பு கிடையாது, ஆரம்பமும் கிடையாது, முடிவும் கிடையாது, எல்லா உலகிலும் இறைவனாக நான் இருக்கிறேன். எல்லா உலகம்னா என்ன, அண்ட சராசரங்கள்ல இருக்கக்கூடிய அத்தனை உலகத்திலையும் பகவான் தான் வந்து இறைவனாக இருக்கின்றார். மனிதர்களிடையே குழப்பமற்றவனாகும். ஏன் குழப்பமற்றவனாக அப்படின்னா, நான் இவர் ஒத்தரதான் அப்படின்னும் போது யாருக்குமே எந்த குழப்பமும் இருக்கக்கூடாது. அவன் மட்டுமே எல்லா பாவங்களிலிருந்து விடுதலை பெறுகின்றார். யார் வந்து என்னை பற்றி இந்த மாதிரி அறிகின்றார்களோ அவங்க வந்து இந்த பிறப்பு இறப்பு அப்படின்ற இதுல இருந்து அவங்க வந்து விடுதலை பெறுவார்கள் அப்படின்ட்டு இங்க வந்து சொல்றாங்க. இங்க வந்து பிக்சர் வந்து பாத்தீங்க அப்படின்னா, தேவகி வந்து இது குழந்தை பிறக்கக்கூடிய சமயம் வந்து. சோ இது வந்து குழந்தை பிறக்கக்கூடிய சமயம். ஏன்னா வயிற்றுல வந்து கிருஷ்ணர் இருக்காரா, வயிற்றுல வந்து கிருஷ்ணர் கிடையாது. when she is about to deliver, அந்த கரு வந்து உருவாயிருக்கும். ஆனா இந்த கரு வந்து உயிரோட இருந்துட்டு இருக்கும். அதுக்கு வந்து உயிரோட்டம் கொடுத்து அதுக்கு எப்படி கிருஷ்ணர் வருவாரு அப்படின்னா, அது பிறக்கக்கூடிய சமயத்துல அந்த அவதாரமாக அவர் எடுப்பார். வயத்துல இதுல இருந்து வந்து வருது கிடையாது. எல்லாரும் நம்மள மாதிரி வந்து இதுல கிழிச்சியோ இல்ல நம்மள பிறப்பறுப்புல இருந்து வருதுன்றது கிடையவே கிடையாது பகவான்றது. ஸோ அவர் என்ன அப்படின்னா, அது பிறக்கக்கூடிய சமயத்துல அவர் தோன்றுவார். அதுதான் இங்க வந்து நம்ம ஸ்பெஷாலிட்டின்னே வந்து சொல்லலாம். நம்ம சொல்றது வந்து என்ன, அவரும் வந்து அம்மா வயிற்றுலதான் இருக்காரு அப்படின்றது கிடையவே கிடையாது. அதுதான் அவருக்கு வந்து பிறப்பும் கிடையாது, இறப்பும் கிடையாது. அவர் பிறந்தாதானே வந்து இறக்கத்துக்கு, அவரு வந்து பிறக்கல, அவர் ஆதியிலேருந்து அவர் தான் இருக்காரு அப்படின்ட்டு வந்து சொன்னார். ஹரே கிருஷ்ணா. இப்ப இதுதான் வந்து சொன்ன அகமதிர்ஹி தேவானாம், நானே தேவர்களே அவர் சொல்றாரு, நான் எல்லாத்தையும் ஆதாரம் வந்து நான் தான், இவர்கள் அத்தனை பேரும் என்னிலிருந்து வந்தவர்கள் அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. இப்போ யாரு அப்படின்னா சிவபெருமான், அதாவது ருத்ரர் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. ருத்ரர்கள்ல அவர் வந்து சிவபெருமான் வந்து ரொம்ப சிறந்த பக்தராக இருக்கின்றார். அடுத்தது வந்து பாத்தீங்க பிரம்மா ஃபர்ஸ்ட், அடுத்தது வந்து ருத்ரர், அதுக்கப்புறம் வந்து கார்த்திகேயன், அதுக்கு அடுத்தது ஆஞ்சநேயர். இது எல்லாமே அந்த அவதாரம் தான் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. அடுத்தது வந்து விநாயகர், அப்புறம் துர்காமா, சரஸ்வதி. இதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா கீழே இருக்கிறது விஷ்ணு. சோ அந்த விஷ்ணுவும் வந்து பாத்தீங்க அப்படின்னா எல்லாமே வந்து கிருஷ்ணர்கிட்ட இருந்து தோன்றியவர்களா, எல்லாமே எக்ஸ்பான்ஷன் அப்படின்னு வந்து சொன்னாங்க. பாகவதத்துல யார் யார் எப்பப்ப என்னதுல இருந்து தோன்றினார்கள் அப்படின்ட்டு வந்து சொன்னாங்க. சோ இங்கேயும் வந்து சொல்லுவாரு, மனுக்கள்ன்றவர் எங்க இருந்து தோன்றினார்கள் அப்படின்னா பகவானுடைய மனதிலேருந்து தோன்றியவர்கள் தான் மனுக்கள் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. ஒரு மயிர்கால்கள்ல இருந்தோ தோன்றியவர்களும் நிறைய பேர் இருக்காங்க. அதுக்கேத்த மாதிரி அவங்களுக்கு வந்து பெயர் இருக்கு அப்படின்ட்டு வந்து. ஆறாவது மகர்ஷய சப்த பூர்வே சத்வாரோ மனவஸ்ததா மத் பாவ மானசா ஜாதா ஏஷாம் லோக இமா பிரஜாக. ஹரே கிருஷ்ணா. இங்க வந்து சப்த ரிஷிகள் பத்தி வந்து சொல்றாங்க. நீங்க வந்து யாராவது ஸ்கவுட்ஸ் பண்ணிருக்கீங்களா? ஸ்கவுட்ஸ் கைட்ஸ்ல இருந்திருக்கீங்களா யாராவது? யாராவது ஸ்கவுட்ஸ் இல்ல கைட்ஸ் பண்ணிருக்கீங்களா ஸ்கூல்ல? ஹரே கிருஷ்ணா. ஸ்கூல்ல தான் இருக்கும். ஸ்கூல் போயிட்டாங்களா? இல்ல தெரியல. ஸ்கூல்ல ஸ்கவுட் கைட்ஸ் எல்லாமே இருக்கு. யாராவது இருந்திருக்காங்களான்னு கேட்க. நீங்க யாரும் இல்லையாப்பா? சிவனார், அகல்யா, கித்தனால? இல்ல மேம், ஸ்கவுட்ல இல்ல மேம், ஜேஆர்சில இருந்திருக்கு. ஜேஆர்சி. ஓகே ஓகே. ஜேஆர்சினா உங்களுக்கு வந்து இதுல ஹெல்ப் பண்றதுதான், ஃபர்ஸ்ட் எய்ட் கொடுக்கறது போறது அதெல்லாம். சோ எதுக்கு கேட்டேன் அப்படின்னா, ஸ்கூல் படிக்கும் போது ஜேஆர்சி, இப்போ ஐஆர்சில இருக்கேன், யூத் ரெட் கிராஸ். யூத். ஓகே ஓகே, வெரி குட்.
சோ இங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா எதுக்காக நான் கேட்டேன் அப்படின்னா, ஸ்கவுட்ஸ் கைட்ஸ் எல்லாம் படிக்கும்போது உங்களுக்கு வந்து நைட் வாட்சிங், ஸ்டார் கேசிங்னு ஒண்ணு வச்சிருப்பாங்க. நைட்ல போய் உங்களுக்கு வந்து ஒரு கேம்ப கூட்டின்னு போவாங்க. கேம்ப கூட்டின்னு வந்தாங்க அப்படின்னா அந்த இடத்துல வந்து ஒரு ஓப்பன் ஸ்பேஸ் இருக்கும். அந்த ஓப்பன் ஸ்பேஸ்க்கு நைட் ஒரு 12 மணிக்கு உங்களை எல்லாம் வந்து அந்த இடத்துக்கு வந்து அந்த ஓப்பன் கிரவுண்ட்ல கூப்பிட்டு உங்களுக்கு வந்து அந்த ரிஷிகள் பத்தி இதெல்லாம் வந்து சொல்லுவாங்க. அந்த ஸ்டார்ஸ், அந்த என்ன சொல்றது, கான்ஸ்டலேஷன் ஆஃப் ஸ்டார்ஸ் அப்படின்னு சொன்னாங்க. நம்ம வந்து தமிழ்ல வந்து சொல்றோம் இல்லையா, இந்த ராசிகள் அப்படின்னு, மேஷ ராசி, ரிஷப ராசி அப்படின்றது அதெல்லாமே வந்து வானத்துல வந்து பார்க்கலாம். அதுதான் வந்து சப்த மண்டலம் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. சப்த ரிஷிகள் இருக்கக்கூடிய மண்டலம். ஸோ இங்க வந்து சப்த ரிஷிகள் பத்தி வந்து சொல்றேன். ஸோ சப்த ரிஷிகள் யாரு அப்படின்னா, காஷ்யப முனிவர், அத்ரி முனிவர், வசிஷ்டர், விஸ்வாமித்திரர், கௌதமர், ஜமதக்னி, பரத்வாஜர், இவங்க எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா சப்த ரிஷிகள் அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. இப்ப அவர்களுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய 4 பெரிய முனிவர்கள் யாரு அப்படின்னா, சனத், சனந்தா, சனாதனா, சனத்குமாரா. சோ இவங்க யாரு அப்படின்னா பிரம்மாவுடைய பசங்க. சோ அவங்க வந்து பெருசே ஆகக்கூடாது அப்படின்றதுக்காக சின்ன குழந்தைங்களாவே இருக்காங்க. இங்க பிக்சரும் வந்து கொடுத்துருக்காங்க கீழே. சப்த ரிஷிகள்ன்றது இதுக்கு கீழே 7 ஹோலி சேஜஸ் இருக்கு இல்லையா, அது கீழே வந்து குட்டி குட்டி பசங்களா இருக்காங்க. அவங்க எதுக்காக அப்படின்னா, பெரியவங்களானா கல்யாணம் பண்ணணும், கல்யாணம் பண்ணனா குழந்தை இதுவாகும். சோ அதெல்லாம் அந்த இதுல இருந்து இருக்கக்கூடாது, அந்த தொந்தரவே வேண்டாம் அப்படின்றதுக்காக அவங்க எங்களை சின்னதாவே இருக்க வைங்க அப்படின்ட்டு வந்து குழந்தைங்களாவே இருக்க வைங்க அப்படின்றாங்க. அவங்க வந்து முனிவர்களா இருக்காங்க. அடுத்தது வந்து மனுசும் அப்படின்றவர் யாரு அப்படின்னா, மனித குலத்தோட முன்னோடிகள். மனித குலம் தோன்றுவதற்கு அவங்கதான் வந்து முன்னோடிகள். அவங்க எல்லாருமே யார்கிட்ட இருந்து வந்தாங்க அப்படின்னா, என்னிடம் இருந்து வந்தார்கள் அப்படின்ட்டு கிருஷ்ணர் வந்து சொல்றாரு. என் மனதிலிருந்து பிறந்தவர்கள் மற்றும் பல்வேறு கிரகங்களை கொண்ட அனைத்து உயிரினங்களும் அவர்களிடமிருந்து பிறக்கின்றன அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. சோ அதுதான் வந்து இங்க வந்து பார்க்க. இது வந்து கிருஷ்ணாவோட பேலஸ். கிருஷ்ணர் வந்து துவாரகையில வந்து இந்த பேலஸ் வந்து இது பண்ணிருக்காங்க. இது எல்லாமே எப்படி கட்டினாரு அப்படின்னா, ஓவர் நைட் அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. நைட்டு பார்த்தா இது சாதாரணமா சாயங்கமா இந்த பேலஸ் எல்லாம் கட்டுறதுக்கு நிறைய வருஷம் ஆகும் இல்லையா. ஆனா அவரது வந்து பாத்தீங்க அப்படின்னா விஸ்வகர்மா அப்படின்றது அவருதான் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆர்கிடெக்ட். யாரு வந்து ஃபாதர் ஆஃப் ஆர்கிடெக்சர் யாரு அப்படின்னா விஸ்வகர்மான்றவர் தான் ஆர்கிடெக்சர். அவர் வந்து இந்த பூலோகத்தை சேர்ந்தவர் கிடையாது, வேற்று கிரகத்துல இருக்கக்கூடியவர். அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா இப்படி நினைச்சாருன்னு வச்சுக்கோங்களேன், அந்த செகண்ட்ல வந்து அந்த பில்டிங் வந்து வந்துடும். அந்த மாதிரி. சோ முதல் நாள் பார்த்தா மாளிகை கிடையாது, மறுநாளைக்கு காலையில எழுந்து பார்த்தா மாளிகை இருக்கு. அது யார் கட்டினது அப்படின்னா விஸ்வகர்மா தான் வந்து கட்டியிருக்கு. ஸோ அது எப்படி கட்டியிருக்காரு அப்படின்னா அவருடைய யோக சக்தி. ஸோ இதுதான் வந்து நிறைய டெம்பிள்ஸ் வந்து நம்ம இந்தியால இருக்கு இல்லையா. அந்த டெம்பிள்ஸ் முழுக்க வந்து பாத்தீங்க அப்படின்னா சில டெம்பிள்ஸ் எல்லாம் வந்து மனுஷனால கட்டக்கூடியது கிடையவே கிடையாது. ஒரு வேற்று கிரகத்திலேருந்து வந்து அமானுஷ்ய சக்திகள் இருக்கக்கூடியது, யோக சக்தியெல்லாம் இருக்கக்கூடிய மனிதர்கள்னால தான் அது வந்து பண்ணவே முடியும். அப்பேற்பட்டவர்கள் தான் வேற்று கிரகத்துல வந்து இருக்கக்கூடியவர்கள். ஸோ இந்த அரண்மனை வந்து பாத்தீங்க அப்படின்னா, இந்த கோட்டை வந்து பாத்தீங்க அப்படின்னா, கோட்டைன்றது உங்களுக்கு வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா, சுத்தீர வந்து அகழின்னு ஒண்ணு இருக்கும். அதாவது தண்ணி வந்து சுத்தீர இருந்திருக்கும். அது இதே வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த ஃபேன்லாம் அந்த காலத்துல வந்து கிடையாது. இந்த அகழி கட்டிட்டாங்க அப்படின்னா அதுல இருந்து இருக்கக்கூடிய காத்து வந்து சில்லுன்னு வந்து அந்த இதுல வந்து படும். அதனால அதுதான் வந்து கூல் பிரீஸ் வந்து கொடுக்கக்கூடியது. இந்த கோட்டையை வந்து கட்டினது வந்து விஸ்வகர்மான்றவர் தான் கட்டினார். அவர் வந்து சொல்றாரு, எனது இத்தகைய வைபவத்தையும் யோக சக்தியையும் எவன் உண்மை என்று அறிகின்றானோ அவன் களங்கமற்ற பக்தி தொண்டில் ஈடுபடுகின்றான், இதில் சந்தேகம் கிடையாது அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. சோ பகவானுடைய யோக சக்தி எல்லாம் யாருக்கு ஒருத்தருக்கு வந்து தெரியறதோ அவங்க வந்து அனன்ய பக்தியில இருக்கக்கூடியவர்கள் அப்படின்ட்டு வந்து. அடுத்தது வந்து இது படிங்க மாதாஜி. அகம் சர்வஸ்ய பிரபவோ மத்த சர்வம். ஹரே கிருஷ்ணா. மத்த சர்வம் பிரவர்த்ததே இது மத்வா பஜந்தே மாம் உதாபாவ சமன்விதாக. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சோ இங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா ஜட மற்றும் ஆன்மீக உலகங்கள் அனைத்திற்கும் மூலம் நானே, எல்லாம் என்னிடமிருந்தே தோன்றுகின்றன. அவர் வந்து அதை சொல்றாரு. எல்லா அண்ட சராசரங்கள் இந்த ஒரு பிளானட்டும் வந்து பகவான் கிட்ட இருந்தா வந்து வருகின்றது. இதனை நன்றாக அறிந்த அறிஞர்கள் எனது பக்தி தொண்டில் ஈடுபட்டு இதயபூர்வமாக என்னை வழிபடுகின்றனர் அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. சோ இது வந்து பாத்தீங்க அப்படின்னா
நம்ம 8வது அத்தியாயத்திலேயே இதை வந்து பார்த்தோம். ஸோ எப்படி வந்து பகவான் வந்து ஒரு பார்க் இந்த கடல்ல வந்து படுத்துட்டு இருக்காரு. அவர் வந்து எல்லாருமே வந்து தாங்கி கொண்டே சப்போர்ட்டை வந்து அவரு தான். இந்த கிரகங்கள் அத்தனையும் அவரை சுத்தி வந்து வந்துட்டு இருக்கு. சுத்தி வந்துட்டு இருக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, அந்த ஃபோர்ஸ் வந்து அவர்கிட்ட தான் வந்து அந்த அட்ராக்ஷன் வந்து அவர்கிட்ட தான் இருக்கு. அந்த காந்தம் வந்து அவர்கிட்ட தான் இருக்கு. அதனாலதான் அந்த பிளானட்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா அவரை சுத்தி தான் வந்து வந்துட்டு இருக்கு அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. சப்போஸ் அந்த இடத்துல வந்து பகவான் ஆகிய நூல் அங்க இல்லை அப்படின்னா ஒரு கிரகமும் ஒரு பக்கம் வந்து போகும். ஒரு டிசிப்ளின் அப்படின்றது இருக்காது. ஸோ அதுதான் அவர் வந்து இஸ் நோன் அஸ் அ மெயின்டெனர். அவர் தான் பாதுகாவலர் அப்படின்றது. இது கிருஷ்ணா. இதுதான் வந்து அண்ட சராசரங்கள். இந்த இது வந்து எல்லா ரீசெண்டா நிறைய இதுல வந்து போட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்து காஸ்மாலஜின்றது என்ன அப்படின்னா ஹோல் காஸ்மாஸ், அண்ட சராசரங்கள் பத்தி வந்து சொல்லுங்க. ஸோ இது வந்து நடுவுல வந்து காமிக்கிறாங்க. அதுதான் வந்து ஜம்பு துவீபே அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. ஜம்பு துவீபே பாரத கண்டே மைரோக அப்படின்னு சொல்றாங்க. இந்த மேருமலை வந்து அதுதான் வந்து கடைஞ்சு அதுல மூலமா வந்ததுதான் நிறைய வந்து பொருட்கள்லாம் நமக்கு வந்திருக்கு. நமக்குன்னு இல்லாம இவருக்கு வந்து போயிருக்கு. யாருக்கு? இந்திரனுக்கு வந்து நிறைய வந்து கொடுத்திருக்காரு. சோ இது என்னென்ன லோகங்கள் இருக்கு? பிரம்ம லோகம் இருக்கு, தப்பலோகம், ஜனலோகம், மகர்லோகம், ஸ்வர்கலோகம் இருக்கு. ஸ்வர்கலோகத்துக்கு கீழே வந்து பாத்தீங்க அப்படின்னா புவலோகம் அப்படின்னு சொல்றது. நம்மளது வந்து பூலோகம். அதுக்கு மேல இருக்கிறது வந்து பூலோகம், அதாவது கோஸ்ட், முன்னோர்கள்லாம் இருக்கக்கூடிய இடம் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. இந்த நடுவுல வந்து பாத்தீங்க அப்படின்னா அதுதான் வந்து மேருமலை. அந்த இதுதான் எப்படி வந்து நம்மளுடைய ஹோல் இது என்ன சொல்றது, பூமி வந்து எப்படி வந்து இயங்குறது அப்படின்றதெல்லாம் வந்து சொல்றாங்க. அதை சுத்தி என்னெல்லாம் இருக்கு அப்படின்றதையும் வந்து சொல்றாங்க. நம்மளுக்கு தெரிஞ்சது எல்லாமே வந்து கடல் வந்து சொல்றோம் இல்லையா? ஆனா இப்ப இருக்கிறதுக்குள்ள பெரிய கடல்லாம் இங்கேயே இருக்கு. ஓஷன் ஆஃப் என்ன சொல்றது, கேர்டில்டு மில்க்லாம் தயிர் இருக்கக்கூடிய அந்த கடல் ஒண்ணு இருக்கு, சமுத்திரம் இருக்கு. அப்புறம் ஓஷன் ஆஃப் வைன்ன்றது வந்து ஹனி. சோ இங்க வந்து நீங்க வந்து உலகம் வந்து நம்ம வந்து ஒன்னொன்னையும் நம்ம வந்து ரிசர்ச் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா இது எல்லாமே நீங்க வந்து கூகுள்ல சர்ச் பண்ணீங்கன்னா அதாவது எந்தெந்த இடத்துல இருக்கு அப்படின்றதையும் வந்து சொல்லுவாங்க. அடுத்தது வந்து பூலோகம், அதாவது எர்த்லி பிளானட் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. அடுத்தது வந்து ஓஷன் ஆஃப் வாட்டர். நம்ம வந்து பாக்குறோம் இல்லையா, நிறைய பேர் வந்து நீங்க வந்து ஓஷன் இது பாத்திருக்கீங்களா என்னன்றது தெரியல. பசிபிக் ஓஷன் பாத்திருக்கீங்களா என்னன்னு தெரியல. பசிபிக் ஓஷன் பாத்திருக்கீங்களா? பசிபிக் கடல் பார்த்தது இல்ல. பிரம்மாண்டமா இருக்கும். அதுதான் வந்து லார்ஜஸ்ட் ஓஷன் இந்த வேர்ல்டு அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. அது அண்ட சராசரங்கள் பயங்கரமா இருக்கும் அந்த ஓஷன் பார்க்கும்போது. யூஎஸ் போயிருந்த போது பார்த்து நானு அது பார்த்தாலே வந்து ஒரு மாதிரி இருக்கு. இந்த கலிபோர்னியா அந்த பக்கம் இந்த பசிபிக் ஓஷன் வந்து தெரியும். இந்த பக்கம் வந்தோம் அப்படின்னா அட்லாண்டிக் ஓஷன் வந்து தெரியும். நான் என்ன சொல்றது, யூரோப்புக்கும் அமெரிக்காவுக்கும் நடுவுல இருக்கிறது தான் வந்து அட்லாண்டிக் ஓஷன். அட்லாண்டிக் ஓஷன் நீங்க வந்து ஈஸ்ட் சைடு ஆஃப் யூஎஸ் வந்தீங்க அப்படின்னா வாஷிங்டன் டிசி அந்த பக்கம் எல்லாம் வந்தீங்க அப்படின்னா நீங்க வந்து அட்லாண்டிக் ஓஷன் வந்து பார்க்கலாம். அட்லாண்டிக் ஓஷன் இஸ் த பிஸியஸ்ட் ஓஷன் அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி அந்த அவ்வளவு பெரிய கடல், பல சமுத்திரங்கள் வந்து இருக்கு. சமுத்திரத்துக்குள்ள எத்தனையோ உயிர் வாழிகள் நம்மளுக்கு கணக்கே தெரியாது. நீங்க வந்து சீக்ரெட் ஆஃப் தி சீன் ஒண்ணு அந்த இது இருக்கு, இந்த மூவி ஒண்ணு இருக்கு, அதை போய் பாருங்க. ரொம்ப அழகா இருக்கும் அந்த மூவி. ஸோ அதுல வந்து இந்த எல்லாமே வந்து காமிக்கிறாங்க. ஒரு உயிர் வாழி எப்படி வந்து அந்த இது மீன் ஆகட்டும், ஷார்க் ஆகட்டும், எல்லாமே வந்து அதுல எப்படி வாழுகின்றது அப்படின்றது வந்து பாக்குறாங்க. அது ரொம்ப கீழே போறதுதான் வந்து பாத்தீங்க அப்படின்னா நாகலோகம் அப்படின்றது இருக்கு. அதான் வந்து வாசுகி என்ற பாம்பு வந்து இருந்துருக்கு. ஸோ இது வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான இது. என்ன சொல்றது, இந்த 10வது அத்தியாயம் மாத்திரம் இல்ல, இந்த த்ரூ அவுட் நம்ம வந்து எதெல்லாம் வந்து ஜியோகிராபிக்கலா நம்ம வந்து பார்க்கணுமோ அதெல்லாமே வந்து இந்த இந்த பகவத்கீதையில வந்து ரொம்ப அழகா வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்தது ஹரே கிருஷ்ணா. மச்சித்தா மத்கத பிராணா போதயந்த பரஸ்பரம் கதயந்த சமாம் நித்யம் துஷ்யந்தி ச ரமந்தி ச. ஹரே கிருஷ்ணா. சோ இங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா என்னன்னா, யாரெல்லாம் வந்து பக்தியில திளைச்சிருக்காங்களோ, இப்ப வந்து எனக்கு வந்து கிரிக்கெட் நல்லா பழகணும் அப்படின்னா நான் கிரிக்கெட் விளையாடுறவங்களோட சேர்ந்தாதான் கிரிக்கெட் பழக முடியும்.
நான் இங்க உட்காந்துருப்பேன், ஆனா கிரிக்கெட் நல்லா விளையாடணும்னா நிச்சயம் முடியாது. சோ அதுதான் வந்து சத் சங்கம்ன்றது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. யாரோட நீங்க வந்து பழகுறீங்க அந்த மாதிரியான குணங்கள் தான் உங்களுக்கு வந்து வரும் அப்படின்ட்டு வந்து சொல்லுவோம். ஸோ அதனால நீங்க ஸ்கூல் போகும்போது நீங்க வந்து கொஞ்சம் என்ன 3rd 4th அப்படின்னு படிச்சுட்டு இருக்கும்போது உங்க அம்மா நிச்சயம் வந்து சொல்லியிருப்பாங்க, நல்ல ஃப்ரெண்ட்ஸா செலக்ட் பண்ணிக்கப்பா. ஏன் அம்மா நல்ல ஃப்ரெண்டு செலக்ட் பண்றாங்க, எல்லாருமே நல்லவங்க தானே அப்படின்ட்டு நம்மளுக்கு வந்து ஃபர்ஸ்ட் வந்து தோணும். ஏன்னா ஒவ்வொருத்தரோட குணங்கள் வந்து அப்ப மாறும். சோ அந்த குணங்களோட இருக்கக்கூடியவங்களை நம்ம இருந்துட்டோம் அப்படின்னா அதே குணமும் நம்ம கிட்ட. அதனாலதான் நல்லா படிக்கிற பசங்களோட சேருப்பா அப்படின்ட்டு சொல்லுவாங்க அம்மா அப்பா. அந்த மாதிரி நம்ம வந்து நம்மளுடைய சங்கம் வந்து எப்படி இருக்கணும் அப்படின்னா, இங்க நம்ம வந்து பகவத்கீதையும் பாகவதம் அதெல்லாம் நம்ம பக்தியில இருக்கணும் அப்படின்னா சாது சங்கால இருக்கணும். அதாவது தூய பக்தியில இருக்கக்கூடியவர்களோட சங்கத்துல நம்ம அசோசியேஷன்ல நம்ம இருக்கணும். என்னென்ன அசோசியேஷன்ல நம்ம இருக்கணும், என்ன மாதிரி வரணும் அப்படின்னா அந்த மாதிரி அசோசியேஷன்ல நம்ம இருக்கணும். அதுதான் பெர்னாட் ஷா வந்து சொல்றாரு, நீங்க வந்து உன்னுடைய நண்பனை காட்டு, நீ யார் என்று நான் சொல்றேன். நீ உன்னை பத்தி எதுவுமே எனக்கு வந்து சொல்லவே சொல்லாது, உன் நண்பர் யாருன்னு காமி அப்படின்ட்டு வந்து சொல்லுவோம். நண்பனை காமிச்சாச்சு அப்படின்னா நீ எப்படிப்பட்டவன்றது எனக்கு தெரியும். அதனால்தான் நம்ம நல்ல நண்பர்களை வந்து தேர்ந்தெடுக்கணும். ஏன்னா உறவு, அதாவது நம்ம பேரண்ட்ஸ்ன்றது ஒரு இது, நம்மளுடைய கூட பிறந்த அக்கா தங்க அப்படின்றது ஒரு டிஃப்ரெண்ட் கைண்ட் ஆஃப் ரிலேஷன்ஷிப். நண்பன் அப்படின்றதுதான் நம்ம எல்லாமே வந்து நம்மளுடைய ப்ரோஸ் அண்ட் கான்ஸ், நம்ம பிளஸ் மைனஸ் எல்லாத்தையுமே ஷேர் பண்ணக்கூடியது நம்மளுடைய நண்பன். ஸோ அந்த நண்பன் வந்து கரெக்டான நண்பனா இருந்தாச்சு அப்படின்னா, எப்படி வந்து அர்ஜுனனுக்கு வந்து கிருஷ்ணர் வந்து கரெக்டான நண்பன் இருந்ததுனால அவர் கைட் பண்ணாரோ அந்த மாதிரி நம்ம வந்து நண்பரை வந்து தேர்ந்தெடுக்கணும். ஸோ இங்க வந்து என்ன அப்படின்னா, இவரோட அசோசியேஷன், அதாவது பிரபுபாதாவோட அசோசியேஷன்ல யாரெல்லாம் வந்து இருந்தார்களோ அவங்க அத்தனை பேரும் எதை பத்தி பேசுவாங்க அப்படின்னா, பகவத்கீதையை பத்தி பேசுவாங்க, சைத்தன்யரை பத்தி பேசுவாங்க, நரோத்தம தாஸ் பத்தி பேசுவாங்க. ஸோ இவங்கள எல்லா பக்திமார்கள், அப்புறம் வந்து குருமார்கள், அவங்கள பத்தி தான் வந்து பேசிட்டே இருப்பாங்க. கிருஷ்ணரை பத்தி வந்து பேசுவாங்க. ஸோ அதுதான் அவங்க வந்து சொன்னாங்க. ஃபுல்லா எதுக்கு அர்ப்பணிப்பாங்க அப்படின்னா, தன்னே வந்து பக்திக்காக அர்ப்பணிக்கக்கூடியவர்கள். அவங்க வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிறதே எதை பேசிப்பாங்க அப்படின்னா, பகவத்கீதையில இந்த மாதிரி ஒரு இது இருக்கு. நிறைய பேர் பாத்தீங்க அப்படின்னா இஸ்கான்ல டாக்டரேட் பண்ணவங்க எல்லாம் கூட இருக்காங்க இந்த பகவத்கீதையில. அவ்வளவு வந்து கரைச்சு குடிச்சிருக்கவங்க அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. சோ அந்த மாதிரியான அசோசியேஷன்ல நம்ம இருந்தோம் அப்படின்னா நிறைய வந்து நம்மளுக்கு வந்து பகவானை பத்தி வந்து நம்மளுக்கு வந்து, அதனால நம்ம வந்து யாரை தேர்ந்தெடுக்கணும்னா நண்பனை அழகா வந்து தேர்ந்தெடுக்கணும் அப்படின்ட்டு. 10வதுல வந்து அப்படின்னா, எனக்கு தொண்டு செய்வதால் இடையராது ஈடுபட்டவர்களுக்கு என்னிடம் வந்தடைவதற்கு தேவையான அறிவை நானே வழங்குகின்றேன் அப்படின்ட்டு வந்து சொல்றேன். யாரெல்லாம் வந்து நான் வந்து பக்தியில இருக்கணும் கிருஷ்ணா, எனக்கு நல்ல பக்தி வரணும் கிருஷ்ணா, உன் பேர்ல இருக்கிற பக்தி வந்து எனக்கு இன்னைக்குமே குறையக்கூடாது, நீங்க வேற எதுவும் வேண்டாம், பொருள் வேண்டாம், புகழ் வேண்டாம், எதுவுமே வேண்டாம், உன்னுடைய காலடியில நான் இருக்கணும் அப்படின்ற ஒரு நம்ம அந்த வேண்டுதல் வச்சோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து நிறைய வந்து டெஸ்ட் வந்து பண்ணுவார் கடவுள். என்ன அப்படின்னு, நீ அதுல ஸ்ட்ராங்கா இருக்கியா அப்படின்றதெல்லாம் வந்து பாப்பாரு. கொஞ்சமானா உனக்கு வந்து கொஞ்சம் அப்படி ஆசை காமிப்பாரு. நீ அந்த ஆசையில வயப்பட்டு நீ அது பின்னாடி ஓடின அப்படின்னா நீ கொஞ்சம் திருந்தி நீ வருவ. இல்லையா அந்த ஆசையே நான் படல, நீதான் அப்படின்னு போது எப்படியாவது உங்களை வந்து மேல தூக்கறதுக்கு தான் பகவான் வந்து பார்த்துட்டே இருப்பாரு. அவருக்கு வந்து நிறைய வந்து பக்தர்கள் தேவை அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. அதனாலதான் அவர் வந்து சொல்றாரு, இந்த துருவனுக்கு என்ன பண்றாரு அப்படின்னா, அந்த துருவன் வந்து கடுமையா வந்து தவம் இருக்கும்போது அவங்களுக்கு அவர் போய் அவருக்கு வந்து காட்சி அளித்து அவருக்கு துருவ லோகமே வந்து கொடுத்திருக்காரு அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. ஸோ இந்த நாரத மகரிஷி இது நம்ம ஏற்கனவே பார்த்தோம்னு நினைக்கிறேன். ஸோ நாரத மகரிஷி வந்து துருவனுக்கு வந்து சொல்றாரு, துருவன் வந்து அம்மா கிட்ட கோச்சிண்டு, சின்னம்மா கிட்டையும் அம்மா கிட்டையும் கோச்சின்னு நேரம் வந்துடுறாரு. எங்க அப்பா மடியில என்ன உட்கார வைக்க மாட்டேன்றாங்க, எப்படியாவது அரசாட்சி புரியணும் அப்படின்ற ஒரு வெறியோட அவர் வந்து காட்டுல போய் வந்து தவறம் புரியுறாரு. தவம் புரியும் போது அதுதான் வந்து சொல்றாங்க, முதல் மாசம் தவம் புரியும் போது முதல் மாசம் மதுவனம்ன்ற இடத்துல தவம் புரிகின்ற ஃபர்ஸ்ட் மாசம் வந்து 3 நாள் பழமையா வந்து சாப்பிட்டாரு. ஒரு 3 நாளைக்கு ஒரு தடவை பழம் சாப்பிட்டாரு. 2வது மாசம் வந்து உலர்ந்த புல்லு வந்து 6 நாளைக்கு ஒரு தடவை சாப்பிடுறாரு. 3வது மாசம் வந்து தண்ணீர் வந்து 9 நாளைக்கு ஒரு தடவை குடிக்கிறாரு. 4வது மாசம் வந்து காற்றையே வந்து 12 நாளைக்கு ஒரு தடவை வந்து சுவாசிக்கணும். 5வது மாசம் வந்து ஒற்றை காலில் வந்து நகராமல் அங்கேயே நின்றுட்டு. சோ துருவன் தன் இந்திரியங்களை, அவர் இதான் வந்து சொல்றது கண்ட்ரோலிங் தி சென்சஸ் அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. தன்னோட இந்திரியங்களை அடக்கியதை கண்டு நாரதர் எழுந்து
வாசுதேவ மந்திரத்தை ஓம் நமோ பகவதே வாசுதேவாய அப்படின்னு சொன்னாங்க இல்லையா ஆரம்பத்துல, அந்த மந்திரத்தை வந்து துருவனுக்கு வந்து சொல்றாரு. துருவன் வந்து கண்டினியூஸா அதை வந்து ப்ரே பண்ணிட்டே இருக்க, சாண்ட் பண்ணிட்டே இருக்காரு. ஓம் நமோ பகவதி வாசுதேவாய, ஓம் நமோ பகவதி வாசுதேவாய, ஓம் நமோ பகவதி வாசுதேவாய அப்படின்னு சாண்ட் பண்ணிட்டே இருக்காரு. அந்த தவம் பண்றது வந்து பாத்தீங்க அப்படின்னா 3 உலகமும் வந்து அப்படியே ஆட ஆரம்பிச்சு தவத்தினால. இந்த குட்டி பையன் தவத்தினால அவருடைய கட்டை விரல் வந்து பாத்தீங்க எதனால அப்படின்னா, இந்த பையனோட கட்டை விரல், துருவனோட கட்டை விரல் வந்து பூமியை வந்து அமுக்கி கீழே வந்து தள்ளுறது, அது கீழே வந்து தள்ளக்கூடியது அப்படின்ட்டு வந்து சொன்னாங்க. சோ பகவான் வந்து என்ன பண்ணாரு, அவன் முன் தோன்றிய பின்னும் அவன் ஆழ்ந்த பகவத் தியானத்தில் இருந்ததால் அவன் மனதில் இருக்கும் வடிவத்தை மறைத்து அவன் கண்களை திறக்க செய்தார் அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. சோ அந்த கண்கள் வந்து திறந்துட்ட அப்புறம் அவர் வந்து எதனால திறந்தாரு அப்படின்னா, உள்ள இருக்கக்கூடிய அவங்கள வந்து பார்க்கல என்ன, அவருடைய உருவத்தை தான் அவங்க வந்து பார்த்துட்டு இருந்தாரு. பகவானுடைய உருவம் மாத்திரம்தான் உள்ள தனக்குள்ள இருக்கிறத பார்த்துட்டு இருந்தாரு. சோ பகவான் வந்து அவரை வந்து தொடணும், ஸ்மரிக்கணும் அப்படின்னும் போது என்ன பண்றாரு, அந்த உள்ள இருக்கக்கூடிய பகவான் என்ன சொல்றது பரமாத்மாவோட உருவம் வந்து உள்ள இருக்கு, அதை வந்து மறைச்சிட்டு அப்புறம் பார்த்தா என்னோட பகவானை பார்த்துட்டே இருக்கு, காணுமே அப்படின்னு சொல்லிட்டு அவர் பார்க்கும் கண்ணை திறக்கும் பார்த்தா ஏத்தாப்பதே பகவான் நிக்கிறாரு. சோ உடனே வந்து பகவான் என்ன பண்றாரு, அவருக்கு வந்து தாமரை மலரை வந்து அவர் மேல வச்சு அவருக்கு வந்து நல்லா தொட்டு அவர் ஆசீர்வாதம் பண்ணினால சின்ன குழந்தையிலேயே அவர் வந்து நிறைய பாடல்கள்லாம் வந்து பாட ஆரம்பிச்சாரு. தனது பாஞ்சஜன்யன்றது அவருடைய சங்கு. பாஞ்சஜன்யத்தை துருவரை ஸ்பரிசித்து ஸ்லோகம் பாடும் திறனை வழங்கினார். அவருடைய நாக்குல வந்து அவர் வந்து அந்த சங்கால வந்து எழுதினாரு. உடனே அவர் என்ன பண்ணினாரு, துருவன் வந்து நிறைய வந்து பாடல்கள்லாம் வந்து பாட ஆரம்பிச்சாங்க அப்படின்னு. இங்க வந்து இந்த இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா, பக்தர்களுக்கு என்ன விசேஷமான குணம் அப்படின்னா, அவர்களிடம் விசேஷ கருணையை காட்டுவதற்காக அவர்களுடைய இதயத்தில் பகவான் வந்து சொல்றாரு, நான் வந்து கருணை மிகுந்தவன் அப்படின்றது காமிக்கிறதுக்காக நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, அவர்களுடைய இதயத்தை நான் வசிப்பேன் அப்படின்ட்டு வந்து சொல்றேன். அவருடைய இதயத்தில் நான் வசிப்பேன். அறியாமையினால் பிறந்த இருளை ஞானமெனும் சுடர்விடும் தீபத்தினால் அழிக்கின்றேன். அறியாமை அவங்க கிட்ட இருந்தது, அவங்களுக்கு ஒண்ணுமே தெரியல அப்படின்னா அது வந்து ஞானம், நாலேஜ் வந்து கொடுத்து அவங்களை வந்து இந்த அறியாமையை வந்து அழிக்கின்றேன் அப்படின்ட்டு வந்து சொன்னாங்க. இங்க வந்து 2 பேரோட இதுவும் பார்க்கணும் நம்ம. மேல வந்து ஏற்கனவே உங்களுக்கு வந்து தெரியும், பரீட்சித் மகாராஜா வந்து சுகதேவ கோஸ்வாமி கிட்ட இருந்து அவர் வந்து பாகவதம் கேட்கிறாரு. 7 நாளைக்குள்ள அவருக்கு வந்து பகவானை பத்தி தெரியணும் அப்படின்றதுக்காக. கீழே வந்து பாத்தீங்க அப்படின்னா கபிலமுனி அப்படின்றவர் வந்து பகவானுடைய ஒரு அம்சம் தான். அவரோட ஒன் ஆஃப் த இது வந்து அவதாரம் வந்து பாத்தீங்க அப்படின்னா கபிலமுனி. இவர் தான் வந்து பாத்தீங்க அப்படின்னா தன்னுடைய அம்மாவான தேவகுதி அப்படின்றவங்களுக்கு வந்து ஞானம் வந்து வழங்கிக்கிறார். என்ன ஞானம் அப்படின்னா, உங்களுக்கு வந்து இந்த சாங்கியா பிலாசபி பத்தி வந்து சொல்றாரு. அதுதான் வந்து இந்த இடத்துல நம்ம அடுத்தது வந்து 12-13. இங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா உத்தவர் வந்து கிருஷ்ணர் வந்து கிளம்புற. உத்தவர் யாரு அப்படின்னா கிருஷ்ணருடைய கிளாஸ்மேட் பிளஸ் உறவுக்காரரும். சோ அவர் வந்து மைத்திரிய முனிவரோட வர்றாரு. கிருஷ்ணா வந்து கேள்விப்படுறாரு, கிருஷ்ணர் வந்து இந்த பூலோகத்தை விட்டு அவர் வந்து இதுக்கு போறாரு, வைகுண்டத்துக்கு கிளம்ப போறாரு. ஓடி வர்றாரு. கிருஷ்ணா என்கிட்ட நீ சொல்லாதே நீ போற, எனக்கு ஒண்ணுமே சொல்லாதே நீ போற கிருஷ்ணா, என்னன்னே அப்படின்ட்டு வந்து சொல்லும் போது அப்போ அவர் வந்து கிருஷ்ணருக்கு வந்து உபதேசங்கள் வந்து சொல்றாரு. அதுதான் வந்து உத்தவ கீதா அப்படின்ட்டு வந்து இதுக்கு அதுதான் இந்த பிக்சர் தான் இங்க வந்து கொடுத்து. சோ இங்க வந்து சொல்றாரு, அர்ஜுனர் வந்து சொல்றாரு, நீங்க யாரு அப்படின்னா நீங்க வந்து பரபிரம்மம், பரம்தாமா, பவித்ரம் பரமம் பவான் அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. நீங்க யாரு, உன்னதமான நீங்க தான் பரபிரம்மம், உன்னதமான இருப்பிடமே நீங்க தான், மிகவும் தூய்மையான பவித்ரம் அப்படின்னால தூய்மையானவரும் நீங்க தான், பரமம் பவான் அப்படின்னா பரம சத்தியமும் நீயே. சோ பரம சாஸ்வதம் அப்படின்னா நீங்களே வந்து நித்தியமானவர். சாஸ்வதம்ன்றது நித்தியமானது. திவ்யம்னா திவ்யமானவர்னா ரொம்ப சிறப்பானவர். ஆதி தெய்வம், அதாவது எல்லாருக்கும் பிறக்கிறதுக்கு முன்னாடி நீங்க வந்து பிறந்தனீங்க. அதாவது நீங்க வந்து பிறப்பற்றவர், மிகவும் பெரியவர். உங்களுக்கு வந்து இதுவே கிடையாது, ஏஜே வந்து கிடையாது, மிக பெரியவர்.
உண்மை இந்த உண்மை உண்மை பற்றி இந்த உண்மையினை நாரதர் அவரு அர்ஜுன சொல்றாரு. உங்களை மாதிரி இந்த குவாலிட்டிஸ் எல்லாம் வந்து யாரு என்கிட்ட முன்னாடி சொல்லியிருக்காங்க அப்படின்னா நாரதர் சொல்லியிருக்காரு, அசித்தர் அப்படின்றவர் வந்து சொல்லியிருக்காரு, தேவலர் அப்படின்றவர் வந்து சொல்லியிருக்காரு, வியாசரும் வந்து சொல்லியிருக்காங்க, அப்புறம் நிறைய ரிஷிகளும் வந்து இதை உறுதி செய்துள்ளனர் அப்படின்ட்டு வந்து சொல்லிட்டு, இப்போ வந்து உங்க வாயாலே நான் கேட்கும் போது எனக்கு வந்து வேற எந்த சந்தேகமும் இல்லை கிருஷ்ணா அப்படின்ட்டு வந்து சொல்றேன். 14-15 அதுல வந்து என்ன அப்படின்னா, கிருஷ்ணா தாங்கள் எனக்கு கூறியவற்றை எல்லாம் உண்மை என நான் முழுமையாக ஏற்கின்றேன். நீங்க சொன்னது அத்தனையும் உண்மை என்றது எனக்கு தெரியும். நான் பகவானே, தேவர்களோ அசுரர்களோ உமது வியக்கத்தை தத்துவத்தை அறிய முடியாது. தேவர்களுக்கும் அதை பத்தி வந்து தெரியாது, அசுரர்களுக்கும் அதை பத்தி வந்து தெரியாது. நான் புரிஞ்சுட்டேன் இப்போ அப்படின்ட்டு அர்ஜுனர் வந்து சொல்றாரு. அதனால உத்தம புருஷரே, அனைத்திற்கும் மூலமானவரே, இறைவனே, தேவர்களின் தேவரே, அகிலத்தின் இறைவனே, உண்மையில் உமது சுய அந்தரங்க சக்தியின் மூலம் நீரே உண்மை அறிவீர் அப்படின்ட்டு வந்து சொன்னோம். உங்களை பத்தி உங்களுக்குதான் தெரியும், எங்களுக்கு எதுவுமே தெரியாது. அதனால எங்களுக்கு எடுத்து சொல்லுங்க அப்படின்ட்டு இந்த ஸ்லோகங்கள்ல வந்து உன்னத யோகி ஆகிய கிருஷ்ணா, நான் உண்மை அடையறாத நினைப்பதும் அறிவதும் எங்கனம். நான் எப்படி உங்களை வந்து எப்பவுமே நான் நினைச்சுட்டு இருக்கிறது. நான் பகவானே, வேற எந்தெந்தெல்லாம் உருவத்துல எல்லாம் நீங்க இருக்கீங்கன்னு சொல்ல முடியுமா அப்படின்ட்டு வந்து கேட்கிறாரு. ஜனார்தனா, உமது வைபவங்களின் யோக சக்தியை பற்றி தயவு செய்து விவரமாக கூறவும். இங்கே நிறைய ஒரு வந்து லீலைகள் வந்து பண்ணியிருக்காரு. இங்க இந்த லீலை வந்து பாத்தீங்க அப்படின்னா, ரைட் சைட்ல இருக்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா காளியா அந்த ஸ்னேக்க வந்து அவர் வந்து கொன்னு அந்த குளத்துல இருக்கக்கூடிய விஷத்தன்மை வந்து நீக்கினார் அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. அது வந்து ஒரு ராட்சச இதுதான் அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. அதாவது காளியின் நர்த்தனம் அப்படின்ட்டு உண்மை பற்றி கேட்பதில் எனக்கு வந்து எப்பொழுதும் பகவானை பத்தி நம்ம எங்க போய் எந்த சத் சங்கத்துல உட்காண்டாலும் பகவத்கீதையாக இல்ல என்ன சொல்றது, மகாபாரதமாகட்டும் ராமாயணமாகட்டும் சொல்லும் போது நம்ம அப்ப ஃபர்ஸ்ட் கேட்கிற மாதிரி நம்ம வந்து கேட்போம். ஏன்னா அதுல வந்து நம்மளுக்கு வந்து சோர்வே அடையப்பட்டது. ஆமா, ஏன்னா அவர் வந்து சொல்றாரு, அர்ஜுன சொல்றாரு, என்னன்னு உண்மை பற்றி அதிகமாக கேட்கும் போது உமது வார்த்தைகளின் அமிர்தத்தை நான் அதிகமாக சுவைக்க விரும்புகின்றேன். உங்க வாயால அது கேட்கும் போது அந்த சுவை வந்து எனக்கு ரொம்பவே நல்லா இருக்கு, அமிர்தம் மாதிரி இருக்கு அப்படின்ட்டு வந்து. சோ இந்த இதுல வந்து இதெல்லாம் தான் நம்ம வந்து வரக்கூடிய ஸ்லோகங்கள்ல நம்ம வந்து பார்க்க போறோம். இங்க வந்து ஒரு ஜிக்ஸா பசில் மாதிரி வந்து கொடுத்திருக்காங்க. நிறைய தேவர்கள், அப்புறம் வந்து மிருகங்கள், பாம்பு எல்லாமே வந்து கொடுத்திருக்காங்க. இதெல்லாம் யாரு அப்படின்றது நீங்க வந்து தெரியணும். சோ இங்க வந்து சொல்றாரு, பகவான் வந்து சொல்றாரு, புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினேன், அப்படியே ஆகட்டும். நான் உனக்கு வேற என்னெல்லாம் இருக்குன்னு சொல்லணும் இல்லையா? சரி, நான் சொல்றேன். நான் எனது தெய்வீக தோற்றங்களை பற்றி உனக்கு கூறுகின்றேன். நான் இதெல்லாம் இருக்கேன் அப்படின்றது உனக்கு சொல்றேன். ஆனால் நான் மிக முக்கியமானவை மட்டுமே கூறப்போகிறேன். ஏன்னா அர்ஜுனா, என்னோட வைபவங்களும் எல்லையற்றவை. நான் வந்து என்னோட வைபவங்கள் வந்து எல்லையற்ற அந்த வரையறுக்கவே முடியாது. எல்லாத்தையும் நான் இருக்கேன். பட் உனக்கு சில எக்ஸாம்பிள் நான் வந்து சொல்றேன் அப்படின்றது. இது யார் படிக்க முடியுமா? அகல்யா, ஜீவேஷ், படிங்க. கிருஷ்ணராகிய நான் இந்த வடிவமாக இருக்கின்றேன். என்ன சொல்றாங்க? 12 ஆதித்யால என்னவா இருக்காரு அவரு? விஷ்ணுவாக இருக்கிறார். அப்புறம் வானில் ஒளிரபவை சூரியனாக இருக்கிறார். வெரி குட். மருத்துகளில் தேவலோக கட்டுப்பாட்டாளர்கள் மரிசி அப்படின்ட்டு வந்து சொன்னாங்க. தேவலோகத்தை கட்டுப்படுத்தினார். இங்க வந்து நம்ம ஜனபூமி எப்படி யார் கட்டுப்படுத்துறாங்களோ அது மாதிரி தேவலோகத்தை கட்டுப்பாட்டாளர் தான் வந்து மருத்துக்கள் அப்படின்ட்டு வந்து சொன்னாங்க. அடுத்தது நட்சத்திரங்கள். சந்திரனாக இருக்கிறாரு. வேதங்கள்ல சாம வேதமா இருக்கிறாரு. தேவர்கள்ல வந்து இந்திரனா இருக்கிறாரு. புலன்கள்ல மனமா இருக்காரு. வாழும் உயிரினங்கள்ல வாழ்க்கை சக்தியாக இருக்கிறாரு. ஆமா, வாழ்க்கை நம்ம இப்ப வந்து வாழும் உயிரினங்கள், நம்மெல்லாம் ஜடபூமியில இருக்கக்கூடிய நாமெல்லாம் மனிதர்களாக இருக்கக்கூடிய நாம எல்லாருமே வந்து வாழ்க்கை சக்தியாக பகவான் வந்து கொடுக்குறாரு. ஏதோ எப்பவுமே ஒரு நம்பிக்கை நம்ம கிட்ட வந்து இருந்துட்டே இருக்கோம். சரி, பரவாயில்ல, இதுவும் கடந்து போகும் அப்படின்ற மாதிரி நம்ம ஒரு ஹோப்போடு நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். அது யாரு வந்து கொடுக்குறாங்க அப்படின்னா பகவான் தான். அப்புறம் 11 ருத்ரர்கள். அதுல வந்து சங்கரன் சிவபெருமானா இருக்கிறாரு.
அது வந்து யக்ஷராட்சர்கள்ல வந்து குபேரனா இருக்காரு. படைத்தலைவர்கள் சேனாதிபதியாக இருக்கிறது ஸ்கந்தன் முருகனாக இருக்கிறாரு. நீர்நிலைகள்ல பெருங்கடலாக இருக்கிறாரு. முனிவர்கள்னு வரப்போ பிருகு அதிர்வுகள்ல ஓம் மந்திரமா இருக்காரு. யாகங்கள்ல வந்து ஜபம் ஹரே கிருஷ்ணா இதா இருக்காரு. அசையாதவையில இமயமலை, மரங்கள்ல ஆலமரம், தேவரிஷிகள்ல நாரதர், தேவலோக பாடல்கள்ல வந்து சித்ரதன், சித்திரர்கள்ல வந்து கபிலர், குதிரைகள்ல வந்து உச்சைஸ்ரவஸ், தேவலோக யானைகள்ல வந்து ஐராவதமா இருக்காரு. மனிதர்கள்ல வந்து மன்னனா இருக்கிறாரு. ஆயுதங்கள்ல வந்து வஜ்ரமா இருக்காரு. வஜ்ராயுதம் வந்து அதுதான் வந்து இந்திரன் கிட்ட இருக்கு. மனிதர்கள்ல மன்னன், அதாவது இந்த உலகத்தை ஆட்சி செய்யக்கூடியவர்களா பகவான் வந்து இருந்திருக்காரு. அடுத்தது பசுக்கள். வேற யார் படிக்கிறீங்க? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. வேற யார் படிக்கிறீங்க? கீர்த்தனா படிக்கிறியம்மா? பசுக்கள்ல காமதேனுவா இருக்காரு. சந்ததி உருவாக்குபவர்கள்ல மன்மதனா இருக்காரு. பாம்புகள் தெரியுமா உங்களுக்கு? மன்மதன்னா யார் தெரியும்ல? மன்மதன்றத யாரு? மன்மதன்றா யாரு தெரியாதா? தெரியாது. இப்ப வந்து சொல்லுவாங்க இல்லையா, அழகானவர் இல்ல அழகானவர் அவரு. சந்ததி உருவாக்குபவர்கள் அப்படின்னா இங்கிலீஷ்ல சொல்லணும்னா மன்மதன் வந்து கியூபிட்ன்னு ஒண்ணு வந்து சொல்லுவாங்க. மன்மதனோட வேலை என்ன அப்படின்னா, இப்ப வந்து ஒரு ஆணும் பெண்ணும் ஒரு இடத்துக்கு போயிட்டு இருந்தாங்க அப்படின்னா, ஒருத்தரை பார்த்த உடனே நம்மளுக்கு வந்து ஃபர்ஸ்ட் பார்த்த உடனே பிடிச்சு விடுறது இல்லையா? சில பேர் பிடிக்குமா பிடிக்காதா? யாரோ ஒரு ஆணோ இல்ல ஒரு பெண்ணோ, நம்ம வந்து ஒரு ஆணை பாக்குறோம். நம்ம நான் சொல்ல இந்த சின்ன வயசுல, அதாவது 20-25 வயசுக்குள்ள ஒரு ஆணை பார்க்கும்போது ஒரு ஈர்ப்பு சக்தி வந்து வருது. சோ அவர்கிட்ட வந்து பேசுறீங்க. பேசும்போது அவர் வந்து பிடிச்சிருக்கு உங்களுக்கு, எல்லாமே வந்து அவர் செய்யக்கூடிய செயல்கள் உங்களுக்கு எல்லாமே வந்து அவர் பிடிச்சிருக்கு அப்படின்னு அதை உருவாக்குறது யாரு? அந்த லவ் அட் ஃபர்ஸ்ட் சைட்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது உருவாக்குறது யாரு அப்படின்னா மன்மதன் தான். அதுதான் வந்து சொல்றாங்க மன்மதன் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானவர். அதுதான் வந்து சிவபெருமானோட அந்த ஒரு தடவை வந்து சிவபெருமானுக்கே அந்த மாதிரி பண்ணினதுனாலதான் சிவபெருமான அவர் வந்து எரிச்சார் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க மன்மதன் இருக்கு. சோ அதுதான் வந்து இந்த ஒலின்னு ஆமா ஒலிகான்ற மாதிரி வந்து சொல்றாங்க மன்மதர் எரித்தது அப்படின்னு. அடுத்தது பாம்பு, காமதேவன் சொல்லுவாங்க. காமதேவன். ஆமா. பாம்புகள் வாசுகி, தேவலோக பாம்புகளாக ஆதிசேஷன், நீர் தெய்வங்களாக வருணன், புறப்பட்ட மூதாதையர்களாக ஆரியமா, சட்டத்தை வழங்குபவர்களில் யமன், தைத்திய அசுரர்களில் பிரகலானதன், கீழடுக்குபவர்களில் காலம், மிருகங்களில் சிங்கம், பறவைகளில் கருடன், சுத்திகரிப்பவர்கள் காற்று, ஆயுதம் செலுத்துபவர்களில் ஸ்ரீராமன், மீன்களில் சுறாமீன், பாயும் நதிகளில் கங்கை, படைப்புகளில் தொடக்கம் முடிவு மற்றும் இடைப்பட்ட நிலை, அறிவியல் சுய ஆன்மீக அறிவியல், தர்க்கவாதிகளில் உறுதியான உண்மை, எழுத்துக்கள். தர்க்கவாதிகள்னா அவங்களுக்கு தெரியல. ஒரு தர்மம் வந்து பொங்கலுக்கு தீபாவளிக்கு எல்லாம் என்ன கண்டக்ட் பண்ணுவாங்க டிவில? பட்டிமன்றம். அந்த பட்டிமன்றத்துல உறுதியான உண்மை சொல்றாங்க, கடைசியா வந்து சொல்லுவாங்கல்ல, அது வந்து பகவானா இருக்காரு அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. உறுதியான தீர்ப்புல வந்து பகவான் இருக்காரு அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. எழுத்துக்கள்ல கூட்டு சொற்களில் இரட்டை சொல், படைப்பாளிகளில் பிரம்மா, மரணத்தை விழுங்கும் அனைத்தும் மற்றும் இன்னும் எல்லாவற்றையும் உருவாக்கியவர், பெண்கள் புகழ் அதிர்ஷ்டம், இதுதான் ரொம்ப உன்னிப்பா கவனிக்கணும்.
பெண்கள்ல என்னவா இருக்கார் பகவான் அப்படின்னா புகழாக இருக்கு. ஒரு பொண்ணை பார்த்த உடனே என்ன ஒரு பியூட்டிஃபுல்லா இருக்கா, என்ன ஒரு இது புகழ்ச்சி ஜாஸ்தியா புகழன்னா அந்த பொண்ணை பார்த்தாலே எவ்வளவு சின்னோட வயசுல எவ்வளவு பாப்புலர் ஆயிட்டா அப்படின்லாம் வந்து சொன்னா அந்த புகழெல்லாம் கொடுக்கறது வந்து பகவான் தான். பெண்களுக்கு வரும்போது இது எத்தனையும் வந்து பகவான் வந்து பெண்களுக்கு வந்து கொடுத்திருக்காரு. யூ ஹாவ் டு தேங்க் ஹிம் இல்லையா? ஆமா, புகழ். அப்புறம் ஸ்தோத்திரங்களின் பிருஹத் சமா, சந்தஸ் கவிதை, காயத்ரி, மாதங்களில் மார்கழி, பருவங்களில் வசந்தம், மலர் தாங்கி, ஏமாற்றுக்காரர்களில் சூது, ஒளிர்பவற்றுள் தேஜஸ். ஒளிர்பவற்றுள் தேஜஸ். சோ பெண்கள்ல என்னவா இருக்காரு, புகழ் இருக்காரு, அதிர்ஷ்டம் இருக்கு, பேச்சு. பெண்கள் கிட்ட பேச்சு நிறைய இருக்கு இல்லையா? பேச்சுல மயங்காதவர்கள் யாருமே கிடையாது. பெண்கள் பேச பேச அவங்க வந்து ஆண்கள் வந்து மயங்கக்கூடியவர்கள் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. சில பேர் வந்து பெரிய நீ பேசாம இருந்தாலே நல்லதுன்னுவாங்க. சோ அதுவும் இருக்கு. அடுத்தது வந்து நுண்ணறிவு, இன்டெலிஜென்ஸ் வந்து எப்பவுமே வந்து பெண்கள் கிட்ட வந்து நிறையவே இருக்கும். அடுத்தது வந்து விசுவாசம். விசுவாசம் அப்படின்னும் போது யாராவது பார்த்தா அப்படின்னா அவங்க பேர்ல ரொம்ப விசுவாசம் இருக்காங்க. அது வந்து பொறுமை வந்து பெண்கள் கிட்ட ஜாஸ்தி இருக்கு. ஏன் பொறுமை அப்படின்னா, இல்லைன்னா வந்து இந்த குழந்தை பிறக்கிற வரைக்கும் 9 மாசம் குழந்தை பிறக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணுவாங்கல்ல, அதுதான் வந்து பொறுமைன்றது. எனக்கு வேண்டாம்பா, எனக்கு முதல் மாசமே எடுத்து கொடுத்துருங்க அப்படின்னு சொன்னா என்ன கிடைக்கும்? ஒரு சதப்பிண்டம் தான் வந்து கிடைக்கும். அதனால பெண்கள் வந்து ரொம்ப பொறுமையா வந்து இந்த குழந்தைய வந்து வயிற்றுல வந்து தாங்கி 9 மாசம் வரைக்கும் வெயிட் பண்ணி 9ஆம் மாசம் முடிவுல வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு அழகான குழந்தை வந்து அதுதான் பெண்கள்ல இதுவா வந்து பகவான் வந்து கொடுத்துருக்கு. ஏமாற்றுப்பவர்களை சூது அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. சூது அப்படின்னா அந்த சூதாட்டங்கள்லாம் நடக்கிறது இல்ல, இந்த சூது வந்து பகவானா வந்து இருக்காரு. அது வந்து சொல்றாரு. ஒளிர்பவற்றுள் தேஜஸ். ஒருத்தர் வந்து பார்த்தேன்னு வச்சுக்கோங்க, நல்ல இதுல இருக்கக்கூடியவர்கள் வந்து தேஜஸ் இருக்கக்கூடியவர்கள் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. உடைய முகவெல்லாம் அவங்களுக்கு வந்து எந்த விகல்பமும் வந்து கிடையாது, சூதுவாதுன்னு கிடையாது. அவங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா யாருக்கும் வந்து எந்த ஒரு என்ன அவங்களை பிடிக்கும் இவங்களை பிடிக்கும் அப்படின்ற மாதிரி இல்லை. எல்லாமே வந்து சமநோக்குல பார்க்கக்கூடியவர்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா அவங்க உடம்பே வந்து தேஜஸ் மயமா இருக்கும் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. இதுதான் நம்ம இந்த அத்தியாயம் வந்து இதுதான் நம்ம வந்து பார்க்கணும். இந்த இதெல்லாம் படிச்சு பாருங்க என்னெல்லாம் இருக்காரு. அந்த வஜ்ராயுதம்ன்றது உங்க கையில வச்சிருக்க பாருங்க. இந்திரன் லெஃப்ட் சைட்ல டாப்ல வஜ்ராயுதம் வச்சிருக்காரு. இந்திரன் தான் வந்து அதை வச்சுட்டு வந்து பாத்தீங்க அப்படின்னா சிவன் என்ன வச்சுட்டு இருக்காரு அப்படின்னா, சிவன் வந்து ருத்ரன் இல்லையா? ருத்ரர்லயே யாரு ரொம்ப பகவானுக்கு பிடிக்கும் அப்படின்னா சிவன் தான் வந்து பிடிக்கும். அவர் வந்து உடுக்கை வச்சிருக்காரு. அடுத்தது வந்து அங்க என்ன இருக்கு? குதிரை பேர் என்ன? உச்சேஸ்வரஸ். அடுத்தது வந்து இந்த ஆயுதம் தாங்கி இருக்கிறவர் ஸ்ரீராமர். கீழே வந்து சித்தர்கள்ல யாரு? கபில. பிரம்மாதான் பகவானுடைய முதல் படைப்பு. அடுத்தது வந்து பசுல என்னவா இருக்காரு? காமதேனு. சுரபி பசு அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. நண்பர்ல யாரா இருக்காரு? அவருக்கு பிடித்தமான நண்பன் யாரு கிருஷ்ணருக்கு? அர்ஜுனன். அர்ஜுனன். சோ எல்லா இடத்துலயும் எல்லா அண்ட சராசரங்கள் முழுக்க போயிட்டு வரக்கூடியவர் யாரு? கையில வீணை வச்சுட்டு இருப்பாரு அவரு. நாரதர். அடுத்தது வந்து முனிவர்கள்ல யாரு வந்து ரொம்ப வசதியான முனிவர்? பிரகஸ்பதி அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. பறவைகள்ல எது வந்து பகவானுக்கு வந்து வாகனமா இருக்கு? கருடன் இருக்கு. இது வந்து பக்தர்கள் வந்து சிறந்த பக்தனா யாரு இருக்காரு? பிரகலானந்தன். பிரகலாதன். வெரி குட். அடுத்தது மீன்கள்னா என்னவா இருக்காரு? சுறா மீனா. அப்புறம் வந்து சேனாதிபதியா யார் இருக்கு? முருகன் ஸ்கந்தன் சொல்றாங்க. அடுத்தது வந்து இது நிறைய அந்த என்ன இப்ப வந்து எனக்கு காத்து ரொம்ப வீசுறது என்ன நிறைய வந்து அழுகின பொருட்கள்லாம் இருக்கு. அந்த காத்து வந்து அந்த அழுகின பொருளுக்கு மேல பட்டுது அப்படின்னா அந்த அழுகின காத்து மாதிரியே வருமா இல்ல மாறிண்டே இருக்குமா? அந்த அழுகின காத்து இப்ப வந்து
நீங்க இது பக்கம் போறீங்க, கோயம்பேடு பக்கம் போறீங்க, சென்னைக்கு வந்தீங்கன்னா கோயம்பேடு பக்கம் போறீங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த மார்க்கெட் இருக்கு, மார்க்கெட்ல நிறைய அழுகின எல்லாம் தூக்கி வெளியில வச்சிருப்பாங்க. அந்த பக்கம் போனீங்கன்னா அந்த அழுகின ஸ்மெல் வந்து வரும். அதை வந்து கடைசி நீங்க வீட்டுக்கு போற வரைக்கும் அந்த அழுகின ஸ்மெல் உங்ககிட்ட இருக்குமா? இல்ல மாதாஜி. அப்ப என்ன பண்றது? ஆமா, அப்ப என்ன பண்றது? அந்த காத்து வந்து சுழறுகிறது, சுழற்சி அப்படின்னு சொல்றாங்கல்ல, அது யாரு அப்படின்னா யாரு அது? பகவான், வருணன். இன்னொன்னுக்கு ஒரு ரெப்ரசன்டேட்டிவ் வச்சிருக்காரு பகவான். அடுத்தது வந்து நீதிபதிகள்ல யாரு? யமதர்மர். மிருகங்கள்ல சிங்கம். சிங்கம் இல்லையா? அப்புறம் வந்து என்ன சொல்றது, வெல்த்துக்கு யார் இன்சார்ஜ்? யக்ஷர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க, குபேரர். குபேரன். ஆமா. அடுத்தது வந்து பாடகர்கள்ல யார் சிறந்த பாடகர்களா இருக்காங்க? சித்திரதன் அப்படின்ட்டு வந்து சொன்னாங்க. சித்திரதன் தான் சிறந்த பாடகர்களாக இருக்கக்கூடியவர்கள். இந்த 39ல வந்து சொல்றாரு, மேலும் அர்ஜுனா, எல்லாத்தையும் நான் வந்து சொல்லிட்டேன். மேலும் அர்ஜுனா, எல்லா உயிர் வாழிகளையும் உற்பத்தி செய்யும் விதை வந்து நான் தான். பகவான் தான் வந்து விதையளிக்கக்கூடிய தந்தை. சீபவை மற்றும் அசையாதவற்றில் நான் இன்றி இருக்கக்கூடியது ஒன்றும் கிடையாது. எல்லாத்தையும் என்னோட பங்கு இருக்கு அப்படின்ட்டு வந்து சொல்றேன். நான் இல்லாம யாரும் இந்த உலகத்துக்கு பிறப்பது கிடையவே கிடையாது அப்படின்னே வந்து சொல்றேன். எதிரிகளை வெல்வோனே, என்னுடைய தெய்வீக தோற்றங்களை அதுக்கு வந்து எல்லை வந்து கிடையாது. நான் உன்னிடம் கூறியது அனைத்தும் எனது விரிவான வைபவங்களின் ஓர் உதாரணமே அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. எனக்கு வந்து நிறைய வைபவங்கள் இருக்கு, அதுல ஒண்ணுதான் ஏதோ கொஞ்சம் நான் வந்து உனக்கு சொல்லியிருக்கேன் அப்படின்ட்டு வந்து சொல்றேன். நிறைய வந்து இருக்கு அப்படின்றது. அழகான புகழத்தக்க வைபவங்கள் அனைத்தும் என்னுடைய தேஜஸின் சிறு பொறியிலிருந்து தோன்றுபவையே என்பதை அறிவாயாக. நான் அப்பப்போ வந்து இதெல்லாமே வந்து உண்டு பண்ணுவேன். அது வந்து பகவானுடைய இதுல இருந்து வரக்கூடிய ஒரு சிறு பொறி, எப்படி ஒரு ஸ்பார்க் அப்படின்ட்டு வந்து சொல்லுது. எல்லாமே ஒரு ஸ்பார்க் தான் அப்படின்ட்டு வந்து. அவர் பகவான் எங்கெல்லாம் இருக்காரு? பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா எல்லாருடைய இதயத்திலையும் அவர் இருக்கக்கூடியவர்கள். அதனால் இதனை விவரமாக அறிவதன் தேவை என்ன அப்படின்னா, என்னுடைய சிறு அம்சத்தின் மூலமாக நான் இந்த பிரபஞ்சம் முழுவதிலும் புகுந்து அதனை தாங்குகின்றேன். பிரபஞ்சம் முழுக்க நான் வந்து இருக்கேன், நான் அதை தாங்குகின்றேன் அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. இந்த பிக்சர்ல நீங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா பரமாத்மா வந்து மேல எல்லாருடையும் அவர் தான் ஹையஸ்டா இருந்துட்டு இருக்காரு. ஆனா கீழே வந்து உயிர் வழிகள், பறவைகள் எல்லாமே எத்தனையோ இருந்துருக்கு. அது எல்லாத்தையுமே இதயத்துல யார் இருக்காரு அப்படின்னா பகவான் வந்து இருக்காரு. ஸோ அவருக்கு வந்து டிஃபரன்ஸ் கிடையாது. சின்ன பூச்சி இல்லைன்னா கூட பகவான் இருக்காரு. இந்த பூச்சி உயிர் வாழறதுக்கு கூட அவர் வந்து ஹெல்ப் பண்றாரு இல்லையா? இந்த எல்லா பூச்சிக்கும் வந்து அவர் வந்து ஹெல்ப் பண்றாரு. எல்லா பூச்சியும் வந்து நம்மள மாதிரி வந்து அம்மா கிட்ட போய் அம்மா இது பண்ணிக்கூட அது பண்ணிக்கூடன்னு சொல்ல முடியாது. ஸோ அந்த பூச்சி வந்து எங்கெல்லாம் வந்து அது இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி உணவு வந்து கொடுத்துருவாரு. எப்படி வந்து ஒரு எறும்புக்கு வந்து அது சக்கரை பிடிக்கும் அப்படின்னா சக்கரை டப்பா எங்க இருக்கு அப்படின்றது அந்த எறும்புக்கு காமிச்சு கொடுக்கறதே வந்து பகவான் தான். ஸோ அதை காமிச்சு கொடுத்தா அது வந்து அதுக்கு ஹெல்ப் பண்றாரு அப்படின்ட்டு வந்து சொல்றேன். ஏன்னா அது உயிர் வாழணும் இல்லையா? அது மாதிரி. ஸோ நம்ம என்ன பண்றோம், அந்த உயிர் வாழ அதை பார்த்த உடனே டப்புன்னு போட்டு அடிச்சிடுவோம் இல்லையா? ஸோ அது மாதிரிதான் நம்ம எல்லாம் வந்து யாருக்கு அப்படின்னா தேவர்களுக்கு நம்ம எல்லாம் அந்த புழு பூச்சி மாதிரிதான். நம்ம எப்படி புழுவாக பூச்சியை பார்த்தோன்னா டப்புன்னு அடிப்போம்ல, அந்த மாதிரிதான் பகவான் இல்லை, தேவர்கள்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ரொம்ப எமிச்சிட்டேன் அப்படின்னா உங்களை அப்படியே நேசிக்கிடுவாங்க. அந்த மாதிரிதான் இங்க நடக்கும். இந்த 10வது அத்தியாயம் இதோட நிறைவு பெறுகின்றது. கிருஷ்ணர் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, கிருஷ்ணர் வந்து அறியப்படாதவர், அனைவருக்கும் ஆதாரமானவர் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. தூய பக்தியில பகவத்கீதையோட சாராம்சமே என்ன அப்படின்னா தூய பக்தி. பகவானை எப்படி நம்ம தூய பக்தியா பகவானை வந்து நம்ம எப்படி அணுகிறது அப்படின்றத நம்ம இந்த பாக்குறோம். இப்ப அர்ஜுனன் வந்து கிருஷ்ணரின் உச்ச நிலையை, அதாவது அவர் வந்து சொல்றாரு, நீங்க எல்லாம் வந்து சொல்றீங்க, நீங்க தான் வந்து திவ்யமான எல்லாமே எனக்கு வந்து நிறைய முனிவர்கள்லாம் எனக்கு வந்து சொல்லியிருக்காங்க. இப்ப வந்து நீங்க உங்க வாயால சொன்னது வந்து நான் ஏற்றுக்கொள்கிறேன் அப்படின்ட்டு வந்து சொல்லிட்டு, எனக்கு கிருஷ்ணா எனக்கு வந்து தெரியணும், நீங்க வேற எதுல எல்லாம் நீங்க வந்து இப்ப நான் பார்க்கணும் அப்படின்னா, கிருஷ்ணரை பார்க்கணும் அப்படின்னா உங்களோட உருவத்தை நான் வந்து பார்க்க இப்ப வந்து நினைச்ச நிமித்த மாற்றத்துல என்னால பாக்குறது கஷ்டம்.
இதெல்லாம் பார்த்தா கிருஷ்ணர் இருக்காருன்னு தெரியுது அப்படின்னு கேட்கும்போது கிட்டத்தட்ட வந்து ஒரு 20 ஸ்லோகங்கள் வந்து அவர் வந்து சொல்றாரு. எல்லாம் இந்திரனா இருக்கேன், சங்கரனாக இருக்கின்றேன், ஐரவதமாக இருக்கின்றேன், சுராமீனாக இருக்கின்றேன், ஸ்கந்தனாக இருக்கின்றேன்னு சொல்லிட்டு எல்லாம் வந்து அவர் வந்து சொல்றாரு. சோ அவர் வந்து சொல்றாரு, நான் இது எல்லாத்தையும் சொல்லிட்டு அவர் வந்து கடைசியா என்ன சொல்றாரு, நான் உனக்கு இதெல்லாம் விளக்கியிருக்கேன்ல, எல்லாமே ஒரு உதாரணம் தான் அப்படின்ட்டு வந்து சொல்றாருன்னா அவரோட வைபவங்கள் வந்து எண்ணில் அடங்காதது. ஓ அதுதான் இங்க வந்து பகவான் வந்து சொல்றாரு. இதுதான் இந்த சயின்ஸ் ஆஃப் காட். இந்த சாப்டர் வந்து ரொம்ப முக்கியமானது. எப்படி அண்ட சராசரங்கள் பத்தி எல்லாம் படிக்கிறோமோ இந்த சாப்டர் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு சாப்டர். நம்ம அண்ட சராசரங்கள் பத்தி இருந்து ஏதாவது சந்தேகம் இருந்தானே இருக்குங்க. ஹரே கிருஷ்ணா. पंचकल्पतरुभ्यश्च कृपासिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्तवृंद। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा. எல்லோருக்கும் ஹரே கிருஷ்ணா. நாளைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா விஸ்வரூப தரிசனம். விஸ்வரூப தரிசனம் பகவான் வந்து எதுல இருக்கேன் அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. அவர் எப்படியே அவரை வந்து வானமே வந்து பார்க்க முடியாது. அப்படி வந்து அவர் வந்து விளக்கம் கொடுக்கப்படுறாரு. அர்ஜுனர் வந்து அதை எக்ஸ்பிளைன் பண்ணாரு. ரன்னிங் கமெண்ட்ரி யார் கொடுக்கப்படுறாரு நாளைக்கு அப்படின்னு அர்ஜுனன் தான் வந்து அவர் எப்படி இருக்காரு, அவர்கிட்ட என்னெல்லாம் இருக்கு அப்படின்றது எல்லாம் வந்து காட்டுறாங்க. ரொம்ப பிரமாதமா இருக்கக்கூடியது. இதுக்கு வந்து நீங்க எல்லாருமே வந்து சீட் பெல்ட் போட்டுக்கணும். நாளைக்கு சீட் பெல்ட் போட்டுட்டாதான் பகவான் வந்து அப்படியே அண்ணாந்து பார்க்க முடியும். இல்லைன்னா நம்ம வந்து பார்த்தாருன்னு நம்ம பறந்து போயிடுவோம். அந்த மாதிரி ஒரு நிலைமை வந்துடும். அதனால எல்லாருமே தயாரா இருக்கும். நாளைக்கு அட்டெண்டன்ஸ் மார்க் பண்ணிட்டீங்களா எல்லாரும்? பிரபுஜி வந்து போட்டுட்டாரு. பண்ணிட்டீங்களா? உங்களுக்கு குவிஸ் எல்லாம் ஈஸியா இருக்காமா? ஈஸியா இருக்கு மாதாஜி.